ஹரே கிருஷ்ணா. நம்ம அத்தியாயம் போறதுக்கு முன்னாடி நம்ம 7வது அத்தியாயம் இன்னைக்கு 6வது ஸ்லோகத்திலேயும் தொடரப்போம். போறதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரணம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்கய சாக்ஷரோன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. हे कृष्णा करुण सिंधु दीन बंधु जगत्पति गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी शबानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे. हरे கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு 7வது நேத்து 5வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். இந்தாவதுல நம்ம இந்த அத்தியாயத்தோட பேர் என்னன்னு தெரியுமா இருக்காது? ஞான விஞ்ஞான யோகம். ஞான விஞ்ஞான யோகம். ஞானம் அப்படின்றது யார பத்தியான ஞானம்? கிருஷ்ண பரமாத்மாவை பத்தி. பரமாத்மாவை பத்தியான ஞானம். விஞ்ஞானம்ன்றது அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறது. மாதாஜி, விஞ்ஞானம் அப்படின்றது நம்ம எல்லாமே விஞ்ஞானம்ன்றது யூ நீட் அன் எவிடன்ஸ் இல்லையா? விஞ்ஞானம்னாலே எவிடன்ஸ் இல்லையா? சோ அந்த எவிடன்ஸ் தான் இங்க சொல்ல போறாங்க 7வது அத்தியாயத்துல இருந்து. ஒரு எவிடன்ஸ் இருந்தா தான் நம்ம எதுவுமே நம்மளுக்கு மழை பொழிகின்றது. இதெல்லாமே நம்ம மழை பொழியறது, இது தானியங்கள் விளையறது, இதெல்லாமே நம்ம 4வது அத்தியாயத்துல யஜ்யங்களோட ஹோமம் வளர்க்கறதுனால என்ன நம்மளுக்கு நன்மைகள் அப்படின்றது இந்த அத்தியாயத்துல எப்படி உலகம் இயங்குகிறது இதுதான் நம்ம இதுல என்னெல்லாம் இருக்கு. நம்மளுக்கு ஒரு வீடுன்னு வச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே எல்லா வசதிகள் வேணும். அதே மாதிரி பகவான் ஜடபூமியை கிரியேட் பண்ணாரு அப்படின்னா அதுக்கு உண்டான ஒரு உயிர் வாழி அங்க வாழணும். அதுக்கு உண்டான அவங்களுக்கு உண்டான சகல வசதியும் அவரு. அதுதான் இங்க விஞ்ஞானம் அப்படின்னு. அது என்ன அப்படின்னா நம்மளுக்கு நீர் நெருப்பு, அப்புறம் இது பாத்தீங்க அப்படின்னா இந்த காற்று எப்படி நம்மளுக்கு இது வருது. காற்று இல்லை அப்படின்னா நம்ம பூமியில நம்ம பார்த்தோம் எல்லா பிளானட்ஸும் எல்லா கிரகங்களும் இருக்கு. எல்லா கிரகங்களையும் காட்டில நம்மளுடைய பூமி அதுக்கு ஏற்றாற்போல இருக்கிறது. எதற்கு ஏற்றாற்போல அப்படின்னா ஒரு உயிர் வாழி ஒரு காற்று வேணும், தகுந்த மிதமான ஒரு டெம்பரேச்சர் இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா தண்ணீர் வேணும். ஸோ இதெல்லாமே சயின்ஸ்ல நம்ம இதெல்லாம் தான் இதுதான் இங்க விஞ்ஞானம் அப்படின்ட்டு பகவானை பத்தியான விஞ்ஞானம். பகவான் எப்படி நம்ம எல்லா இதுலயும் எப்படி கண்ட்ரோல் பண்ணி ஒரே ஒரு ஓனர். அவர் எல்லாத்தையும் எப்படி பாதுகாத்து எல்லாருமே எப்படி கண்ட்ரோல் பண்ணி அந்த சராசரங்கள் அத்தனையும் எப்படி இதுதான் இங்க விஞ்ஞானமா படிக்கும். இதுதான் பாத்தீங்க அப்படின்னா நாசால ஒன்னொன்னா கிளியர் பண்ணிருந்தோம் அப்படின்னா பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடியே நம்ம பார்த்தோம். இங்கேயும் நம்ம பார்க்க போறோம். ஓம் என்ற பிரணவ மந்திரம் அப்படின்ட்டு பகவான் நான் ஓம் என்ற பிரணவ மந்திரத்துல இருக்கேன் அப்படின்ட்டு இப்பதான் ஒரு 6-6 வருஷத்துக்கு முன்னாடிதான் நாசால கண்டுபிடிச்சிருக்காங்க. பியாண்ட் ஸ்பேஸுக்கு நம்ம போனோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சத்தம் ஆடியோ வால்யூம் ரொம்ப கம்மியா இருக்கு. வால்யூம் கம்மியா இருக்குன்றீங்களா? கேட்கலையா காது? சரியா விழல காதுல. இன்னைக்குதான் அந்த மாதிரி இருக்கு. ஓகே ஓகே ஓகே. இப்போ விழுதா? கிருஷ்ணா இப்ப விழாது. ஓகே. சோ அது என்ன அப்படின்னா நம்ம நாசால இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா ஒரு 5-6 வருஷமா தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பியாண்ட் ஸ்பேஸ் ஒரு வேக்வம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க, வெற்றிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெற்றிடமா இருக்கும்போது அந்த இடத்துல சத்தம் வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு அந்த சத்தத்தை உன்னிப்பா கவனிக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை
எல்லாமே வந்து now everything is being proved அப்படின்ட்டே வந்து அதுதான் வந்து விஞ்ஞானம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த விஞ்ஞானம் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம இதுல வந்து படிக்கப்படும். அதுதான் வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு ஒன்னொன்னா வந்து சொல்றாரு. இந்த அறிவு வந்து உனக்கு நான் வழங்குகின்றேன். என்ன அறிவு வழங்குகின்றேன்? ஜடம், அதாவது மெட்டீரியல் வேர்ல்டு பத்தியான அறிவு உனக்கு வழங்க போகிறேன். அப்புறம் வந்து இந்த ஆன்மீகத்தை உண்டான அந்த அறிவும் வந்து உனக்கு வழங்குகின்றேன். இதுக்கப்புறம் வந்து உனக்கு தேவைன்றது எதுவுமே இருக்காது அப்படின்ட்டு பகவான் வந்து நம்ம நேத்து வந்து 7வது அத்தியாயத்துல 5வது ஸ்லோகம் வரைக்கும் வந்து பார்த்தோம். 5வது ஸ்லோகம் வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய பகவானுடைய சக்திகள் அப்படின்ட்டு, பகவானுடைய உயர்ந்த சக்தி, தாழ்ந்த சக்தி அப்படின்ட்டு இருக்கு. பகவானுக்கு 3 விதமான சக்திகள் வந்து இருக்கு. இன்னும் வந்து அந்தரங்க சக்தி, அதாவது பகவானுக்குள்ள இருக்கக்கூடிய இன்டர்னல் பொட்டன்சி அப்படின்ட்டு, அது வந்து வெளிப்பாடு வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானாலதான் வெளிப்பாடு வந்து வரும். இப்ப வந்து நிறைய பேர் வந்து சொல்றாங்க இல்லையா, ஆண் இது கிருஷ்ணர் வேற ராதாராணி வேற அப்படின்னு. கிருஷ்ணர் வேற ராதாராணி வேற அப்படின்னு வந்து கிடையாது. எல்லாமே 2 பேருமே வந்து ஒண்ணுதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ராதாராணின்றவங்க வந்து பகவானுடைய இன்டர்னல் பொட்டன்சி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதாவது அந்தரங்க சக்தியோட ஒரு பகுதி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்தரங்க சக்தியிலே நிறைய வந்து பிரிவுகள் வந்து, சோ அதை நம்ம அப்புறம் டீட்டெயிலா நம்ம வந்து படிக்கணும். ஒண்ணு வந்து அந்தரங்க சக்தி, இன்னொன்னு வந்து தத்தாசக்தி. தத்தாசக்தி அப்படின்றது என்ன அப்படின்னா இந்த ஜடபூமியை பத்தி, அதுல இருக்கக்கூடிய உயிர் வழிகள், அதெல்லாம் தான் மெட்டீரியல் வேர்ல்டு பத்தி தான் தத்தாசக்தி அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது இன்னொரு சக்தி என்ன அப்படின்னா பகிரங்க சக்தி அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். பகிரங்க சக்தி அப்படின்றது பகவான்ல இருந்து பிரிந்து வந்த ஒரு தாழ்ந்த இது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. தாழ்ந்தது அப்படின்ட்டு அதுதான் யாரு அப்படின்னா நம்மளாம் தான் அந்த இது. பகவான் கிட்டதான் நம்ம இத்தனை வருஷமா இத்தனை ஜென்மங்களா நம்ம இருந்திருக்கோம். அந்த தாழ்ந்த சக்தியில இருந்து நம்ம வந்து வந்திருக்கோம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். நேற்று வந்து பார்த்தோம் நம்ம இந்த அத்தியாயமே வந்து என்ன அப்படின்னா பக்தி யோகம் பத்தி தான் நம்ம இந்த நவவேத பக்தின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த நவவித பக்தி வந்து யாரு வந்து இது வந்து இந்த ஸ்லோகமா வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா பிரகலாத் மகாராஜா. அவர் தான் பிரகலாதன்றவர் வந்து என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரவணம் அப்படின்றது மகாராஜ் பரீட்சித் என்ன பண்றாரு, பாகவதத்தை என்ன பண்றாரு, சுகதேவ கோஸ்வாமி அவர்கிட்ட இருந்து வந்து இந்த பாகவதத்தை கேட்கிறாரு. அதாவது ஹியரிங் அபவுட் கிருஷ்ணா. இன்னொன்னு வந்து கீர்த்தனம் யார் பண்றாங்க அப்படின்னா வியாசர்கிட்ட இருந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து பகவானை பத்தியான ஞானம் வந்து அவருக்கு வந்து கிடைச்சு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா பரீட்சத்துக்கு வந்து அதை கீர்த்தனம் வந்து பண்றாரு, பாடல் மூலமாக வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து விஷ்ணு ஸ்மரணம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. விஷ்ணு ஸ்மரணம் அப்படின்றது எப்பவுமே வந்து பகவானை வந்து நினைச்சுட்டே இருக்கு அப்படின்றது. அடுத்தது வந்து பாத சேவனம் அப்படின்றது வந்து லக்ஷ்மி தாயார் வந்து எப்பவுமே வந்து பகவானுக்கு வந்து பாதத்துல வந்து அவங்க வந்து சேவனம் வந்து பண்ணிட்டு. அடுத்தது வந்து அர்ச்சனம் அப்படின்றது இது வந்து அர்ச்சக விக்கிரகம் அப்படின்ட்டு பகவானை வந்து அக்ரூரர் வந்து எப்படி பண்றாரு அப்படின்னா பகவானை வந்து எப்பவுமே வந்து அர்ச்சிக்கின்றார். நேத்து கூட நம்ம வந்து பார்த்தோம், பகவானுடைய காலடியெல்லாம் வந்து பிருந்தாவனத்துக்கு இருந்ததுனால அவங்க வந்து அவர் என்ன பண்றாரு, ஆஹா பகவானுடைய பாதம் அதுல வந்து நிறைய வந்து இந்த குறிகள்லாம் வந்து நிறைய இருக்கு, சிம்பிள்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அது மேல நம்ம நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, தானே வந்து அதுல வந்து அந்த மண்ணில் வந்து விழுந்து போறாரு. இந்த இடத்துலதான் பகவான் வந்து அவர் நடந்து போயிருக்காரு. அந்த இது வந்து காலடி மண்ணு வந்து என் பேர்ல படணும் அப்படின்னு சொல்லிட்டுதான் அவர் வந்து இந்த மண்ணுல வந்து உருள்றாரு அப்படின்ட்டு. அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து அர்ச்சனை வந்து அக்ரூரர் வந்து எக்ஸாம்பிள். அடுத்தது வந்து பிருத்து மகாராஜ் இதெல்லாமே நம்ம வந்து இதெல்லாம் நம்ம வந்து படிப்போம். நான்காவது கேண்டோல பாகவதத்துல 4வது கேண்டோ வந்து பிருத்து மகாராஜ்ன்றவர் யாரு அப்படின்னா பகவானுடைய என்ன எப்படி வந்து இவங்க வந்து வந்தாங்களோ, நம்மளுடைய பிரபுபாதர் வந்து ஒரு மிஷனோட வந்தார் இல்லையா, அது மாதிரி வந்து பிருத்துவும் வந்து பகவானுடைய ஒரு அம்சம் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவர் வந்து இந்த அர்ச்சனம் பத்தி வந்து அவர் வந்து அக்ரூரும் அதை வந்து சொல்றாரு. வந்தனம் அப்படின்னு வந்து துருவன் பத்தி வந்து சொல்றாரு. துருவன் வந்து எப்பவுமே வந்து பகவான் வந்து வந்தனம் செய்வார்.
அதாவது தவம் செய்கின்றார். அடுத்தது வந்து தாசியம். தாசியம்ன்றது ஆஞ்சநேயர் வந்து எப்படி வந்து ஒரு மாஸ்டருக்கு வந்து எப்படி பணிவிட செய்யறது அப்படின்றது நம்ம ஆஞ்சநேயர் மூலமா தான் நம்ம வந்து. அடுத்தது வந்து அர்ஜுனர். அர்ஜுனர் வந்து என்ன அப்படின்னா சாக்கியம், அதாவது நண்பர் போல இருந்தாரு. நண்பனாக அவர் எப்பவுமே வந்து இருந்தார். அடுத்தது வந்து ஆத்ம நிவேதனம், தன்னையே வந்து கொடுக்கிறாரு. தன்னையே வந்து அந்த மகாராஜ் பலி வந்து தன்னையே வந்து அவர் வந்து என்னோட வீடியோ வருதோ? வர்றது வருது வருது. ஸ்கிரீன்ஷாட் இது ஸ்கிரீன் வருது. வீடியோல ஸ்கிரீன் வருது. வீடியோவும் வருது. வருது மாதாஜி. ஓகே ஓகே, வருது, வீடியோ வருது. மகாராஜ் பலி வந்து ஆத்ம நிவேதனத்துக்கு அவர் வந்து ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்ட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். பாலி மகாராஜோட கதை வந்து தெரியும். சோ இதுதான் வந்து எப்படி வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு இதுல வந்து நம்ம மாதாஜி ஒண்ணுமே தெரியல. ரூமோட பேக்ரவுண்ட் தெரியறது. இதுக்கு முன்னாடி ஃபேஸ் தெரிஞ்சது, இப்ப ஃபேஸே தெரியல. ஃபேஸ் தெரியலையா? ஆமா. மாதாஜி தெரியுதா? தெரியுது. மகாராஜ் பலி வந்து எல்லாருக்குமே வந்து அவரை பத்தி வந்து எல்லாருமே வந்து இப்ப வந்து நம்ம இதுதான் வந்து ஏதாவது ஒரு பக்தி பகவான் எப்படி எப்படி வந்து அணுகிறது அப்படின்றது ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து நம்ம வந்து அவரை வந்து அணுகிறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதர் நம்ம வந்து அவரை பத்தியான எப்பவுமே அவரை பத்தியான கேள்விகள் வந்து கேட்டுட்டு இருக்கணும். அவரை பகவானை பத்தியான ஞானம் வந்து நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா எப்பவுமே வந்து we have to hear about கிருஷ்ணா. அப்படி இல்லையா நம்ம வந்து சாண்டிங் வந்து பண்ணலாம். ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா வந்து டிவோஷன் சர்வீஸ், அதான் வந்து சொல்லணும். டிவோஷன் சர்வீஸ் பண்றதுக்கு நம்ம இதெல்லாம் ஏதாவது ஒண்ணு வந்து நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இல்ல நம்மளால எவ்வளவு மேக்சிமம் வந்து பண்ண முடியுமா அதை வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து இதான் வந்து ஹவு டு டூ ஐ மீன் ஆல்வேஸ் திங்க் அபவுட் கிருஷ்ணா அண்ட் ஹவு டு ரிமெம்பர் ஹிம். அதுதான் வந்து இங்க நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா 2 பார்த்தோம். 3 பகவானை பத்தியான ஞானம் தான் வந்து 2வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தோம். அது வந்து என்ன அப்படின்னா மேட்டர்னா என்ன, அதாவது ஜடம்னா என்ன அப்படின்னா, அப்புறம் வந்து விஞ்ஞானம்னா என்ன அப்படின்னா நாலேஜ் அபவுட் ஸ்பிரிட், அதாவது பகவானை பத்தியான ஞானம் தான் வந்து த்ரூ சென்சஸ். எப்படி வந்து படிக்கிறோம் அப்படின்னா த்ரூ சென்சஸ் வந்து நம்ம வந்து படிக்கிறோம் அப்படின்ட்டு. Object as it is not necessarily perceived by the senses. Seeing object as Krishna's energy. Anything எல்லாத்தையுமே நம்ம வந்து ஏதாவது ஒண்ணு பார்த்தோமா அப்படின்னா இப்ப வந்து நம்ம வந்து சொல்றோம் இல்லையா, நம்ம வீட்டுல நம்ம குழந்தை வந்து விளையாடி அந்த பொம்மை வச்சுட்டு இருக்கு அப்படின்னா அந்த குழந்தை வளர்ந்து பெருசாயிடுறது, இந்த நம்ம படிக்கிறதுக்கு எல்லாம் வெளில போயிடுறது. அப்போ வந்து நம்ம அந்த பொம்மையை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? அந்த குழந்தை யூஸ் பண்ணிட்டு இருந்த பொம்மையை பார்க்கும்போது நம்ம குழந்தை வந்து ஞாபகம் வருது இல்லையா? அதே மாதிரிதான் வந்து பகவானை நம்ம நினைக்கணும், பகவானை நம்ம பார்க்கணும் அப்படின்னா பகவான் வந்து எங்கெல்லாம் இருக்காரு? தண்ணியில இருக்காரு. இப்போ நம்ம 8வது ஸ்லோகத்துல இருந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும் அதை பத்தி தான் நம்ம வந்து பார்க்கணும். விஞ்ஞானம் பத்தி நம்ம பார்க்கணும்.
பகவான் வந்து இஸ் அ கண்ட்ரோலர் அப்படின்றதே நம்ம வந்து பார்த்தோம். அடுத்தது வந்து மனுஷியா நாம தான் இந்த இதுல வந்து இந்த டிவோஷனல் சர்வீஸ், இந்த பக்தியில வந்து நிறைய பல்லாயிரக்கணக்கான இல்லைன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த இதுல வந்து வருவாங்க. இந்த பக்தி மூமெண்ட்ல வந்து லட்சக்கணக்கான மக்கள். யாரேனும் ஒருவர் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானுடைய ஞானம் விஞ்ஞானம் எல்லாத்தையுமே அறிஞ்சு அவரை சென்றடைவது யாரேனும் ஒருவர் தான். இட் இஸ் வெரி வெரி ரேர் அப்படின்ட்டு பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து சொல்றாரு. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம இதையும் நம்ம வந்து பார்த்தோம். நம்ம எதனால நம்ம அந்த மாதிரி இருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த மனிதர்கள்ல வந்து நிறைய வந்து இருக்கு. என்ன அப்படின்னா நம்ம நிறைய வந்து இவங்கள மாதிரி என்ன அனிமல்ஸ் மாதிரியே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சாப்பிடுறது, தூங்குறது, அப்புறம் வந்து மக்களை வந்து இனத்தை பெருக்கிறது, அப்புறம் வந்து நம்மள நாமளே தற்காத்துக்கிறது, இதெல்லாம் தான் நம்ம வந்து அதுல வந்து ஹைலி கான்சென்ட்ரேட் பண்றோம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இந்த ஹைலி கான்சென்ட்ரேட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த அசோசியேஷன், அதாவது சங்கால வந்து இணையறதுக்கு நம்மளுக்கு வந்து டைம் வந்து இருக்கிறது இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இதுன்னு சொல்லும் போது இந்த அசோசியேஷன் அப்படின்னு சொல்லும் போது என்ன அப்படின்னா ஒண்ணு வந்து ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா ஒரு பையன் வந்து இஸ்கான்ல வந்து அவங்க வந்து ரொம்ப நாளா வந்து சாண்டிங் எல்லாம் வந்து பண்ணிருக்கான். அத வந்து ஹாஸ்டல்ல இருந்ததுனால அவன் வந்து சாண்டிங் எல்லாம் வந்து அவனுக்கு வந்து லீவ் கிடைச்ச உடனே அவன் வந்து வீட்டுக்கு போறேன் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கான். வீட்டுக்கு போன உடனே அவங்க அம்மா அப்பா வந்து இவன் சாண்டிங் பண்றது பார்த்தோன்னா அந்த சாண்டிங் எல்லாம் ஒண்ணும் பண்ணாதடா, நீ அதெல்லாம் ஒண்ணும் பண்ணவே வேண்டாம், நீ வந்து படிச்சா போறோம், நல்ல உத்தியோகம் கிடைச்சு நல்ல வாழ்க்கையில நல்ல முன்னுக்கு வரணும், அதுதான் எங்களோட இது, நீ வந்து சன்னியாசியெல்லாம் போக வேண்டியது இல்லை அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்லி அந்த பையனை வந்து நிறுத்திட்டாங்க. சோ திருப்பி வந்து என்ன ஆகுது அப்படின்னா திருப்பி அவன் வந்து ஹாஸ்டலுக்கு திரும்பி வரும்போது என்ன ஆச்சு, நீ வந்து சாண்டிங்க்கு எல்லாம் வருவியே, என்ன வரக்கானமே அப்படின்ட்டு அந்த பையனை வந்து கேட்கும்போது அந்த இஸ்கான் டிவோட்டி வந்து கேட்கும்போது அந்த பையன் வந்து சொன்னா, இல்ல எங்க அம்மா அப்பா வந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு வந்து சொன்னான். சரி, இவர் வந்து நம்ம வந்து அவங்க பர்சனல் இதுல வந்து இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால அவர் ஓகே அப்படின்ட்டு வந்து சொல்லிடுறாரு. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பையனே வந்து வரான். இந்த மாதிரி வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு, நான் வந்து திருப்பியும் வந்து சாண்டிங் ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். ஓகே, நீ ஆரம்பி அப்படின்ட்டு வந்து சொன்னான். ஸோ அதுக்குள்ள அப்புறம் வந்து என்ன ஆகுது வந்து இந்த டைவர்ஷன் வந்ததுனால அவனுக்கு வந்து அதுல ஃபுல் கான்சென்ட்ரேஷன் வந்து இல்லாதபடி ஆயிடுது. ஸோ இவன் என்னாச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அவன் வந்து வருதை வந்து நிறுத்திட்டாச்சு. ஒரு நாளைக்கு அவங்க அப்பா வந்து ஓடி வர ஒரு வருஷம் கழிச்சு இல்ல 2 வருஷம் கழிச்சு அந்த பையன் வந்து ஆக்சுவலா வந்து ஃபைனல் இயர்ல இருக்கான். அப்போ வந்து அவங்க அப்பா வந்து ஓடி வர்றாரு. வந்து குருஜி நீங்க தான் வந்து அவனை வந்து காப்பாற்ற முடியும் அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. அவனை வந்து ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ல நாங்க வந்து சேர்த்திருக்கோம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஸோ என்ன ஏதாச்சு அப்படின்னு ஹலோ, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சைலண்ட் ஆயிடுச்சு திடீர்னு. ஓ, இல்ல இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து அன்ஸ்டேபிள் வருது, இப்பதான் வருது. ஸோ அப்ப வந்து அந்த பையன் வந்து என்ன பண்றான் அப்படின்னா அவங்க அப்பா வந்து சொல்றாரு அவனுக்கு வந்து நாங்க எங்க பேர்ல தான் தப்பு, அவனை வந்து நிறுத்த சொல்லிட்டோம் அப்படின்னு இருக்கிறதுனால அவன் என்ன பண்றான் அப்படின்னா ட்ரக்ல வந்து அடிக்ட் ஆயிட்டான் அப்படின்ட்டு வந்து சொல்றான். எவ்வளவு நிறுத்த சொல்லியும் நாங்க வந்து நிறுத்தல. ஸோ அவரதான் சொல்றாரு, அவனை வந்து நீங்க நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து திலக்கெல்லாம் போட்டு இருக்கீங்க, நீங்க வந்து கையில பீட்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கீங்க, ஜபமாலை எல்லாம் வச்சுட்டு பேக் எல்லாம் வச்சுட்டு இருக்கீங்களே அப்படின்ட்டு எல்லாம் நீங்க இதை போட்டு இருக்கீங்களே அப்படின்ட்டு வந்து கேட்கும் போது அதே கேட்கறீங்க, அது ஒரு பெரிய கதை அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து மாதிரி ஆனதுனால நான் வந்து அவனோட தலைவலி எனக்கு ரொம்ப ஜாஸ்தியா ஆனதுனால நான் என்ன பண்ணிட்டேன், நேரம் இஸ்கானுக்கு போனேன், இதெல்லாத்தையும் கத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இனிஷியேஷன் எடுத்துட்டு நான் வந்து ரெகுலரா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப என்னால நான் அவனை வந்து கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம், உங்களாலதான் முடியும், ஏன்னா உங்ககிட்டதான் இருந்துட்டு இருந்தான் அவன் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நீங்க வர முடியுமா ரீஹாபிலிட்டேஷன் சென்டருக்கு அப்படின்ட்டு அந்த இவர்கிட்ட வந்து அந்த பிரபுஜிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அந்த பிரபுஜி வந்து நிறைய ரீஹாபிலிட்டேஷன் வந்து சென்டருக்கு போய் பையனுக்கு வந்து ஒரு வாராக வந்து அவனுக்கு வந்து இது ஒரு ஒரு நல்ல நிலைக்கு அவனை வந்து கொண்டாரு. சோ எதுக்கு வந்து இது வந்து நான் சொல்ல வரேன் அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து
டைம் கிடைக்கல அப்படின்ட்டு நம்ம நிறைய வந்து சொல்லுவோம். டைம் கிடைச்ச டைமை வந்து நம்ம வந்து கண்டிப்பா வந்து பகவானுடைய சேவையில நம்ம ஈடுபடுத்தணும் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். அது வந்து டிவியேட் பண்ணினதுனால எப்படி வந்து மனம் வந்து மாறி கெட்ட வழியில வந்து போறது அப்படின்றது நம்ம வந்து எக்ஸாம்பிளா நான் வந்து இப்போ வந்து சொன்னேன். ஸோ நம்ம என்ன அப்படின்னா நம்ம நினைச்சுட்டு இருக்கோம், நம்ம ஏற்கனவே வந்து பிரபுபாதர் வந்து சொல்லியிருக்காரு, பாகவதத்துல வந்து இதுல கூட வந்து சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா, எப்பவுமே வந்து மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இதை பின்னாடிதான் ஓடுறாங்க. சாப்பாடு, நான் போய் வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், அப்புறம் வந்து என்ன சேர்த்து வைக்கணும், என் பையனுக்கு சேர்த்து வைக்கணும், பொண்ணுக்கு சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுல தான் நம்ம ஃபுல் டைம் வந்து நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அனிமல்ஸ் கூட அந்த மாதிரி கிடையாது அப்படின்ட்டே வந்து சொல்றாரு அவரு. ஸோ எதுக்காக நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணணும்? எப்படி வந்து ஒரு வீட்டுல வந்து சாமான் வேணும் அப்படின்னா சாமான் இஸ் அவைலபிள், என்ன மளிகை சாமான் எல்லா இடத்துலயும் அவைலபிளா இருக்கு. ஸோ நம்ம வந்து அதை வாங்கி ஸ்டாக் பண்ணி வைக்கிறதுல ஒண்ணும் இது நன்மை அப்படின்றது எதுவுமே வந்து கிடையாது. இருக்கிறது 2 பேரு, அது எதுக்கு ஒரு 6 மாசத்துக்கு 1 வருஷத்துக்கு எல்லாம் வந்து ஸ்டாக் பண்ணணும்? அது நம்ம என்ன அப்படின்னா நம்மளோட விஷன் என்ன அப்படின்னா இந்த 6 மாசத்துக்குள்ள அந்த பண்டம் விலை ஏறிடுச்சுன்னா அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நம்ம இது எல்லாத்தையும் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா தாழ்ந்த புத்தி வந்து நம்ம கிட்ட இருக்கிறதுனால, அனிமலோட புத்தியோட ரொம்ப மோசமா இருக்கிறதுனால அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ இதுதான் வந்து டிஃப்ரெண்ட் கிரேடேஷன் ஆஃப் மேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஆனா வந்து நம்ம வந்து டிரான்சென்டென்டல் நாலேஜ், அதாவது பகவானை பத்திய நாலேஜ் எடுத்துட்டோம் அப்படின்னா, அதாவது நான் யார், நான் வந்து இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படின்றது, எனக்குள்ள வந்து பரமாத்மா இருக்காரு, நான் இந்த உடம்பு வந்து நான் இந்த ஜடத்துல இருக்கிற வரைக்கும் தான் இது வந்து என்னோட உடம்பு. இந்த ஜடத்துல வந்து நான் இந்த ஜடத்தை விட்டு போயாச்சு அப்படின்னா நான் வந்து ஆத்மாவா தான் இருப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இந்த அப்சல்யூட் யார் வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து முழுமுதற் கடவுளாக யார் இருக்கின்றார் அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா முழுமுதற் கடவுளாக நம்ம இருக்கின்றார் அப்படின்ற இந்த உண்மையெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சது அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த சேர்த்து வைக்கிறது போறது, அப்புறம் வந்து நம்ம என்னைக்குமே பர்மனண்டா நம்ம இந்த ஜடபூமியிலேயே இருக்க போறோம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் நம்மளுக்கு வந்து வராது இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நம்ம பகவானுடைய ஆப்புலன்சஸ் எல்லாம் கூட நம்ம இதுல வந்து பார்த்தோம். அடுத்தது வந்து பகவானுடைய எனர்ஜி வந்து நம்ம வந்து பார்த்தோம். சோ அது என்ன அப்படின்னா பகவான் வந்து சொல்றாரு, இந்த 8 விதமான சக்திகள், அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இது எல்லாமே சேர்ந்ததுதான் வந்து பகவான் வந்து பிரிஞ்சு வந்து ஜட சக்திகள் அப்படின்ட்டு வந்து சொன்ன ஜடத்துக்காகவே, அதாவது இந்த மெட்டீரியல் நேச்சருக்காகவே வந்து சக்திகள் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இது நம்ம நேத்து வந்து பார்த்தோம். அடுத்தது 5வதுல வந்து நம்ம வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா சுப்பீரியர் எனர்ஜி ஆஃப் மைண்ட் விச் கம்ப்ரைசஸ். இந்த சுப்பீரியர் எனர்ஜி என்ன அப்படின்னா பகவான்கிட்ட பிரிஞ்சு வந்து உயர்ந்த சக்தி வந்து என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து இந்த ஜடபூமியில வந்ததுனால இன்ஃபீரியர், ஜடபூமின்றது இன்ஃபீரியர் நேச்சர். ஏன் அப்படின்னா நம்ம இந்த இதுலயே இருந்தோம் அப்படின்னா, ஆன்மீக உலகத்திலேயே இருந்தோம் அப்படின்னா நம்மளும் வந்து சுப்பீரியர் எனர்ஜியா இருப்போம். நம்ம வந்து நம்மளுடைய கர்மாக்கள் நம்ம என்ஜாய் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நம்ம வந்து மெட்டீரியல் நேச்சருக்கு வந்து ஒரு உடம்பு எடுத்துட்டு வரதுனால இது எல்லாமே வந்து பகவான் தேர்ந்து வந்த உயர்ந்த சக்தி வந்து எப்போ வந்து பிரகிருதி, அதாவது ஜடபூமியை தொற்றுத்தோ அது வந்து இட் பிகம்ஸ் இன்ஃபீரியர் இன் நேச்சர் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு பகவான். சோ இதுதான் வந்து நம்ம நேத்து வரைக்கும் இது வந்து நம்ம வந்து எக்ஸ்பான்ஷன் புருஷ அவதாரங்கள், காரணோதயா விஷ்ணு, கர்ப்போதய விஷ்ணு, சேஷிதேவதாய விஷ்ணு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. காரணோதய விஷ்ணு தான் வந்து காரணக்கடல் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த காரணக்கடல்ல அவர் தான் வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து மேலும் வந்து விரிவாக்குறாரு. 3 விதமான விஷ்ணுக்கள் வந்து வருது. இதுல முதல் விஷ்ணுவோட விரிவாக்கம் தான் வந்து கர்ப்போதய விஷ்ணு. கர்ப்போதய விஷ்ணு அப்படின்றது வந்து பகவான் வந்து படுத்துட்டு இருக்காரு, அவருடைய நாபியிலேருந்து வந்து இது வருது, ஏன்னா தாமரை மலர் வந்து பூக்கிறது, அதுல வந்து இவர் வந்து இருக்காரு, பிரம்மா வந்து இருக்காரு. அதுதான் வந்து கர்ப்போதய விஷ்ணு அப்படின்ட்டு வந்து
இந்த கர்ப்போதய விஷ்ணு வந்தாச்சு அப்படின்னா ஒரு உயிர் வாழி, முதல் உயிர் வாழி வந்து பிரம்மா. சோ அந்த முதல் உயிர் வாழி வந்தாச்சு அப்படின்னா அவரை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக பகவான் என்ன பண்றாரு, க்ஷீரோத சாயி விஷ்ணுவா வந்து வர்றாரு. அதாவது நம்ம உள்ளத்துல இருக்கக்கூடிய பரமாத்மாவா அவர் வந்து உருவெடுக்கின்றாரு. எல்லா இதுலயுமே எல்லா உயிர் வாழிலையும் அவர் வந்து இருக்காரு. காரணோதய விஷ்ணு வந்து என்ன அப்படின்னா அவர் தான் வந்து டோட்டல் அந்த மகா தத்துவத்தை இயக்கிறதே வந்து அவர் தான். அதை எல்லாத்தையுமே வந்து உருவாக்குறது வந்து காரணோதய விஷ்ணு, மெட்டீரியல் எனர்ஜி அப்படின்ட்டு வந்து கர்ப்போதய விஷ்ணு வந்து எல்லா அண்டங்கள்லயும் வந்து போயிட்டு வருவாரு. எதுக்கு அண்டங்கள்லாம் போயிட்டு வர்றாரு அப்படின்னா, நான் ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி பகவான் வந்து பாதுகாவலர். அதாவது எல்லாருமே வந்து கண்ட்ரோலர், அட் த சேம் டைம் ஈ ப்ரொடெக்ட்ஸ் எவ்ரிவன் அப்படின்னு, மெயின்டைனர் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். மெயின்டைனர் அப்படின்னா இப்ப நம்ம வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ்ன்னு வரும்போது என்ன சொல்றோம் நம்ம, அதாவது அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு யாராவது மெயின்டெனன்ஸ் டீம்லன்னு வந்தோம்னா சொல்றோம் இல்லையா, எங்களுக்கு வந்து தண்ணி சரியா வருது இல்லை அப்படின்ட்டு தான் வந்து சொல்றோம் இல்லையா. ஆனா பகவான் வந்து அந்த மாதிரியான மெயின்டெனன்ஸ் டீமுக்கெல்லாம் வந்து குறை வைக்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லை. அவரே வந்து எல்லாமே வந்து சப்ளை வந்து அவர் வந்து பண்ணுவாரு. ஸோ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த கலிகாலத்துல அந்த கிடைக்கக்கூடிய சக்திகளை வந்து இந்த என்ன சொல்றது, அந்த பண்டங்கள்லாம் நம்ம வந்து பாழாக்குறது அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதுதான் வந்து இப்ப நம்ம நிறைய வந்து சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, மணல்ல வந்து அப்படியே கம்ப்ளீட்டா எடுத்து வீடு கட்டுறதுக்கு அப்படின்றதுல ஒரு நோக்கத்தோட மணல் எல்லாம் கடல்ல இந்த மணல் எல்லாம் ஆத்து மணல் எல்லாம் வாரி எங்கெல்லாமோ கொண்டு போய் பணத்துக்காக அதை வந்து விற்கிறாங்க இல்லையா. சோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்ச நாள் ஆச்சு அப்படின்னா தண்ணி அப்படின்றது இல்லாதையே ஆகும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க 2050க்குள்ள தண்ணி அப்படின்றது வந்து சென்னையில வந்து ரொம்பவே அரிதாக இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது எதனால ஆறுது அப்படின்னா பகவான் வந்து கொடுக்க மாட்டாரு, எல்லாமே கொடுத்துருக்காரு. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்மளுடைய என்ன சொல்றது ஒரு ஆத்திரம் சொல்றோம் இல்லையா, நம்ம வந்து நம்மளுடைய சுயநலத்துக்காக நம்ம இதெல்லாமே வந்து தப்பா வந்து பிரயோகிக்கிறதுனால நாம தான் வந்து நம்ம தப்பு பண்ணோம் அப்படின்னா நாம தான் அதை வந்து அனுபவிக்கணும் அப்படின்ட்டு வந்து அதுதான் இங்க வந்து இஸ் அ மெயின்டெனர் அப்படின்ட்டு வந்து. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ஹரே. மெட்டீரியல் டு நாட் நோ கிருஷ்ணா திங்ஸ். யாருக்கெல்லாம் வந்து கிருஷ்ணரை பத்தி அறிவு தெரியாதோ அவங்க எல்லாமே வந்து நம்ம ஜடபூமியில எதுக்கு பிறந்திருக்கோம், எல்லாம் என்ஜாய் பண்றதுக்காக தான் வந்து பிறந்திருக்கோம். இந்த உயிர் வழிகளை என்ன சொல்றாங்க, உயிர்காலிலாம் வந்து புருஷா, அது யாரு புருஷா அப்படின்ற போது பகவான்ல இருந்து உருவாக்கப்பட்டவர். காஸ் அவர் தான் வந்து காரணம், அவர் தான் வந்து பகவான் வந்து காஸ் காரணம், கண்ட்ரோலர் அண்ட் என்ஜாயர் ஆஃப் மெட்டீரியல் எனர்ஜி. இப்ப யாருமே இல்ல இந்த ஜட பூமியில வந்து எல்லா உயிர் வழிகளும் அழிக்க பெற்று இருந்தது அப்படின்னா அங்க யார் இருப்பாங்க அப்படின்னா பகவான் தான் வந்து அங்க இருப்பாரு அப்படின்றது நம்ம தெரிஞ்சு. நம்ம வந்து இங்க மெட்டீரியல் எனர்ஜின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரகிருதி அப்படின்றது எல்லாமே வந்து டெம்பரரி. அதுதான் வந்து துக்காலையும் அசாஸ்வதம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஸோ இந்த மெட்டீரியல் எனர்ஜியே வந்து பாத்தீங்க அப்படின்னா அது எப்பவுமே வந்து துக்கம் வந்து இருந்துட்டே தான் வந்து இருக்கும். அசாஸ்வதம்ன்றது டெம்பரரி அப்படின்ட்டு வருது, சாஸ்வதம் இல்லை, அதனால அது டெம்பரரி வேர்ல்டு அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஸோ இது எல்லாமே வந்து இந்த ஜடபூமி அத்தனையும் வந்து யாரால இயக்கப்படுகின்றது அப்படின்னா இந்த 3 புருஷ அவதாரங்களால் அவங்களால தான் இயக்கப்படுகின்றது. ஸோ இதுல வந்து இன்கிரீடியன்ஸ் ஆஃப் மெட்டீரியல் வேர்ல்டு வந்து என்ன அப்படின்னா அது இதெல்லாம் என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா நம்ம பார்த்தோம் இல்லையா 8 சக்திகள். ஸோ இதுதான் வந்து அது பகவான்ல இருந்து பிரிஞ்சு வந்து ஜட சக்திகள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அதுதான் வந்து கிராஸ் எலிமெண்ட். சூக்ஷ்மம் ஸ்தூலம் அப்படின்ட்டு வந்து சூக்ஷ்மம் சூக்ஷ்மம் வரும்போது மனம் புத்தி அகங்காரம், ஸ்தூலம் வரும்போது உங்க சட்டில் எலிமெண்ட் வரும்போது மனம் புத்தி அகங்காரம், ஸ்தூலம் வரும்போது உங்களுக்கு வந்து எர்த் வாட்டர் ஃபயர். இது எல்லாமே நம்ம வந்து 5 கிராஸ் எலிமெண்ட்ஸ் நம்ம வந்து. அடுத்தது வந்து ஐந்தாவதுல வந்து நம்ம வந்து அந்தரங்க சக்தின்றது என்ன அப்படின்னா பகவானுடைய அந்தரங்க சக்தி அப்படின்ட்டு. ததா சக்தின்றது மார்ஜினல் அதுன்றது. இந்த ததா சக்தியில தான் என்ன இருக்கு அப்படின்னா ஜீவாத்மாக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க இந்த பூமியை, ஜட பூமியை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க. ஏன்னா கண்டிஷன் எக்ஸ்ப்ளாய்டிங் மெட்டீரியல் வேர்ல்டு கண்டிஷன்டு ஸ்டேட். நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்றோம், நம்மளுது அப்படின்னு நினைச்சுட்டு நம்ம எல்லாமே வந்து அனுபவிக்கணும் அப்படின்ட்டு நம்ம வந்து பண்றோம்.
ஏன்னா இது வந்து நம்ம ஒண்ணுமே எதுவுமே வந்து நடக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாமே வெறுத்து போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், எனக்கு வந்து ரொம்ப வெறுத்து போயிடுது, அதனால நான் வந்து இதுவே எதுவுமே வேண்டாம், இந்த உலகமே வேண்டாம், நான் வந்து ஒரு மோட்சம் வந்து அடையணும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். மோட்சம் அப்படின்றது வந்து யாரு வந்து இது பண்ணுவாங்க அப்படின்னா இந்த இம்பர்சனல்ஸ், அதாவது அருவவாதிகள் வந்து மோட்சம் அப்படின்றத அவங்க வந்து எய்ம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. கிருஷ்ண உணர்வுல இருக்கக்கூடியவர்கள் வந்து எல்லாருமே வந்து முக்தி, அதாவது பகவான் கிட்ட போய் நம்ம வந்து சர்வீஸ் பண்ணணும் அப்படின்றதுதான் எய்ம் பண்றது வந்து கிருஷ்ண உணர்வுல இருக்கக்கூடியவர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. ஸோ லிபரேஷன் மீன்ஸ் ஃப்ரீ ஃப்ரம் மெட்டீரியல், ஃப்ரீ ஃப்ரம் மெட்டீரியல் வேர்ல்ட் அப்படின்ட்டு வந்து மெட்டீரியல் அது என்ன அப்படின்னா இல்யூஷன், மாயையில இருந்து ஃப்ரீ ஃப்ரம் மெட்டீரியல் இல்யூஷன் அப்படின்றாங்க. அடுத்தது வந்து இல்யூஷன்றது என்ன அப்படின்னா நானு எனது அப்படின்றது சொல்றதுதான் வந்து அது இல்யூஷன். இது வந்து எதுவுமே நம்மளுக்கு வந்து கிடையாது அப்படின்றது நம்மளுக்கு வந்து ரொம்ப டெத்பெட்ல தான் நம்மளுக்கு வந்து அது வந்து தெரியாது இல்லையா. நிறைய பேருக்கு வந்து அப்படிதான் வந்து ஆகுது. சில பேருக்கெல்லாம் முன்னாடியே வந்து அது தெரிஞ்சு போயிடுறது, அதனால அவங்க வந்து ஒரு பற்றற்ற வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. சில பேருக்கு வந்து கடைசி வரைக்கும் அந்த இறக்கும் தருவாயில வரைக்கும் அவங்க வந்து எந்துன்னு வச்சுட்டு இருப்பாங்க. அதுதான் இங்க வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டு வந்து நம்ம வந்து எப்பவுமே வந்து ஒரு கட்டுண்ட நிலையில நம்ம வந்து இருந்துடும். அடுத்தது வந்து பகவானுடைய பகிரங்க சக்தி, அதாவது எக்ஸ்டர்னல் இன்ஃபீரியர் எனர்ஜி. இன்ஃபீரியர் எனர்ஜி என்ன அப்படின்னா மெட்டீரியல் வேர்ல்டு அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். மெட்டீரியல் வேர்ல்டுல ரெண்டு விதமான இது இருக்கு. ஒண்ணு வந்து பாடி வந்து இருக்கு, ஒண்ணு வந்து கிராஸ் பாடி, அதாவது ஸ்தூல சரீரம். இந்த ஸ்தூல சரீரம் தான் நம்மளோட உடம்பு எதனால ஆக்கப்பட்டது அப்படின்னா பஞ்சபூதங்களால ஆக்கப்பட்டது. அதுக்கு உள்ள என்ன இருக்கு அப்படின்னா இந்த மனம் புத்தி அகங்காரம் வந்து இருக்கு. ஸோ இந்த மனம் புத்தி அகங்காரம் வந்து இது எல்லாமே எப்போ வந்து உருவெடுக்கிறது அப்படின்னா ஒரு ஆத்மா வந்து உள்ள நுழையும் போது நம்ம அது வந்து வேலை வந்து ஜாஸ்தி நம்ம கொடுக்க ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு. இப்போ வந்து ஆறாவது ஸ்லோகத்திலயும் வந்து ஆறாவதுல வந்து படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையை சேர்ந்தவை. ஒண்ணு வந்து என்ன அப்படின்னா ஒண்ணு வந்து மெட்டீரியல், இன்னொன்னு வந்து ஆன்மீகம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக அப்படின்ட்டு பகவான் வந்து அர்ஜுனனுக்கு வந்து சொல்றாரு. ஜடம் மற்றும் ஆத்மாவின் உற்பத்தி பொருட்களே எது அப்படின்னா இங்க என்னெல்லாம் இருக்கோ அது அத்தனையும் வந்து ஜடம் மற்றும் ஆத்மாவின் உற்பத்தி பொருட்களே. இந்த ஜடம்ன்றது வந்து வந்ததுனாலதான் இந்த பொருட்கள்லாம் இங்க வந்து வந்திருக்கு அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. இந்த ஜடம்ன்ற, அதாவது பிரகிருதியே இல்லாம இந்த பூமியே இல்லை அப்படின்னா இது அத்தனையும் வந்து இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சோ இந்த உயிர் வாழிகள் அனைத்தும் வந்து தன்னுடைய கர்மாக்களை வந்து அது என்ஜாய்மெண்ட் வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஜட பூமியை வந்து பகவான் வந்து படைத்தார். அவருடைய இன்னும் ரொம்ப சொல்ல போனா அப்படின்னா பகவான் வந்து இந்த ஜட பூமியை படைத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவருக்கு வந்து விளையாடணும் அப்படின்ற ஒரு இதுதான் வந்து அவருக்கு வந்து எப்படி நம்ம கூட வந்து சில சமயம் வந்து நம்ம பசங்க கிட்ட வந்து விளையாடுவோம் இல்லையா, நாட் கேம்ஸ். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாகசம் மாதிரி வந்து பண்ணி நம்ம வந்து பசங்க கிட்ட வந்து ஒரு நற்பெயர் வந்து வாங்கணும் அப்படின்னு நினைப்போம். இப்ப வந்து ஏதாவது ஒண்ணு பசங்க வந்து கேட்பாங்க, இந்த சயின்ஸ்ல வந்து கேட்பாங்க, நம்ம என்ன பண்ணுவோம் அதை வந்து ஒரு இதுவா வந்து ஒரு உருவகப்படுத்தி நம்ம வந்து சொல்லும் போது பசங்க வந்து மை அப்பா இஸ் கிரேட் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அது மாதிரி நம்ம வந்து லீலைகள் பண்றதுக்காக தான் பகவான் வந்து இந்த உலகத்தையே வந்து படைத்தார் அப்படின்ட்டு வந்து ஸோ ஜடம் வந்து ஆத்மாவே வந்து படைப்பின் ஆதாரம். ஸோ ஆத்மாதான் வந்து படைக்கிறது அப்படின்னா எதை வச்சு படைக்கிறது அப்படின்னா ஆத்மா வச்சு படைக்கிறாங்க. சோ ஜடம் தான் ஆத்மாவிலிருந்து படைக்கப்பட்டதாகும் அப்படின்ட்டு வந்துச்சு. ஸோ ஆத்மா வந்து என்ன பண்றது அப்படின்னா அந்த ஜடம் அப்படின்றது ஒரு அம்மாவோட வயிற்றுல வந்து அந்த கரு வந்து உருவாகிற சமயத்துல இந்த ஆத்மா வந்து அதுக்குள்ள நுழையாது. எப்படி வந்து பகவான் ஏற்பாடு பண்ணுவாரு அப்படின்னா நம்மளுடைய அந்த ஆத்மாவுடைய கர்மாக்களும் இந்த அம்மா அப்பாவோட கர்மாக்களும் ஒத்து இருந்தா அது அப்படியே வந்து அப்படியே மேட்ச் பண்ணுவாரு. மிக்ஸ் அண்ட் மேட்ச்ன்னு பண்ணாம மேட்ச் பண்ணிதான் அனுப்புவார் பகவான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அப்பாவும் அம்மா அப்பாவும் எந்த மாதிரியான கர்மாக்கள் வச்சுருக்கலாம் அதையொத்த கர்மாக்கள் இருக்கக்கூடிய கருவை தான் வந்து பகவான் வந்து அனுப்புவாரு அப்படின்ட்டு வந்து மாறாக ஜட உலகம் வந்து ஆன்மீக சக்தியின் அடிப்படையில் படைக்கப்பட்டுள்ளது. ஆத்மா இருப்பதால் தான் ஜட உடல் வளர்கின்றது.
நம்ம வந்து நம்ம வளர்றோம் அப்படின்னா எதனால வளர்றோம் அப்படின்னா நமக்குள்ள ஒரு ஆத்மா இருக்கிறதுனால நம்ம வளர்றோம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து அப்படியே வந்துதான் இருந்துருப்போம். ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜடமா தான் நம்ம வந்து இருந்துருப்போம். அது வளர்றதுக்கான வாய்ப்பே வந்து இருக்காது. ஆத்மா இருக்கிறதுனால தான் இந்த உடல் வந்து வளர்கின்றது. அப்படி இல்லை அப்படின்னா அது ஒண்ணுமே இல்லை அப்படின்னு ஒரு கல்லு அப்படின்னு வந்து சொல்றது. ஹரே கிருஷ்ணன். இப்ப நம்ம 7வது பார்க்கலாம். 7வது படிக்கிற யாராவது? படிக்கிறேன் மாதாஜி. மத்தக பரதரம் நான்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய மயி சர்வம் இதம் ரோதம் சூத்ரே மணிகணா இவ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதும் இல்லை. நான் தான் பரிபூர்ண உண்மை அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றது. சில சமயம் வந்து யாரோ ஒருத்தர் கூட கேட்டாங்க, சும்மா பகவானே தன்னை பத்தி ரொம்ப வந்து உயர்வா வந்து சொல்லிக்கிறாரு அப்படின்னு ஒண்ணும் கிடையாது. இப்ப வந்து நம்மளுடைய குழந்தைகள் அப்படின்னு வரும்போது நாம இருக்கோம், அந்த குழந்தைகள் பத்தி நம்ம வந்து சொல்றோம். என் பையனுக்கு அது பிடிக்கும், என் பையன் இந்த மாதிரி எல்லாம் நல்ல இதுவா இருக்கான், அவனுக்கு வந்து இந்த ஆர்ட்ஸ் நல்லா வரும், கேம்ஸ் ரொம்ப நல்லா முடியும், கிரிக்கெட் வந்து இதுலயே போயிருக்கான், நேஷனல் கேம்லயே போய் நேஷனல் இதுலயே லெவல்ல கூட போய் விளையாடி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பா அம்மா இருக்கக்கூடியவர்களா வந்து நம்ம வந்து சொல்லுவோம். ஆனா பகவானுக்கு வந்து யாரும் வந்து கிடையாது. இவன் வந்து தேவர்கள் எல்லாம் அவர் படைச்சாதான் படைச்சிட்ட அப்புறம் தான் அவங்களுக்கு வந்து எப்படி தெரியும். பிரம்மா கூட அப்படி பகவான் வந்து எப்படி தெரியும் அப்படின்னா, நம்ம வந்து பகவான் வந்து சொன்னதுனால்தான் பகவான் வந்து சொல்றாரு, நான் தான் உன்னை படைச்சேன் அப்படின்னு சொல்லிட்ட அப்புறம் தான் அவருக்கு வந்து அவரை பத்தியான உண்மைகள்லாம் வந்து பகவானே சொல்றதுனால அவருக்கு வந்து தெரியாது. ஏன்னா அவருக்கு வந்து முன்னனே அவர் வந்து பிறப்பற்றவர் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அவருக்கு வந்து தாய் தந்தை அப்படின்றது எவருமே வந்து இல்லாததுனால அவரே வந்து சொல்ல வேண்டியதா இருக்கு அப்படின்ட்டு வந்து என்னை விட உயர்ந்த உண்மை வந்து ஏதும் இல்லை அப்படின்ட்டு வந்து அந்த இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன. இந்த நூலில் வந்து ஒரு நூலில் வந்து முத்துக்கள்லாம் வந்து கோர்த்து மாலையா நம்ம போட்டுக்கிறோம். இந்த முத்துக்கள்லாம் வந்து செதறித்துன்னு வச்சுக்கோங்க, ஒன்னொன்னு ஒரு ஒரு பக்கம் இல்லையா. அது மாதிரி சேர்த்தார் போல அதை வந்து இந்த உலகத்தை வந்து ஒத்தார் போல, அதாவது இந்த கிரகங்கள் அத்தனையும் வந்து ஒத்தா போல இருக்கிறதுக்கு வந்து இந்த நூல்ல வந்து மணிகள் கோர்க்கிறா போல இந்த கிரகங்கள்லாம் வந்து ஒன்னா சேர்ந்திருக்கு. இல்ல அப்படின்னா அந்த கிரகங்கள்லாம் ஒன்னொன்னு ஒரு ஒரு பக்கம் வந்து ஓடும் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாரு. அவர் தான் வந்து சுப்ரீம் கண்ட்ரோலரா அவர் வந்து இருக்கு. பரம்பொருள் உருவமா அருவமா என்பதை பற்றிய தர்க்கம் வந்து பொதுவாக இருந்து வருகிறது. பகவத்கீதை பொறுத்தவரை பூர்ண உண்மை புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணரே இங்கு ஒவ்வொரு படியிலும் உறுதி செய்யப்படுகின்றது. பூரண உண்மை ஒரு நபரே என்னும் கருத்து இந்த ஸ்லோகத்தில் வந்து குறிப்பாக வலியுறுத்தப்படுகின்றது. புருஷோத்தமராகிய கிருஷ்ணரே பரம உண்மை என்பது பிரம்ம சமயத்திலேயும் வந்து சொல்றாங்க. நம்ம வந்து இது ஏற்கனவே நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்த அப்படின்ட்டு வந்து பிரம்மா வந்து பரமாத்மாவை பத்தி வந்து சொல்றாரு. முதல் உயிர் வாழியான பிரம்மாவே தேவர்கள், மனிதர்கள் மற்றும் மிருகங்களுக்கு மத்தியில் பரமனாக கருதப்படுகின்றார். ஆனால் பிரம்மாவிற்கு அப்பால் ஜட உருவம் இல்லாத அனைத்து ஜட களங்கத்திற்கும் அப்பாற்பட்ட உன்னதமானவர் உள்ளார். அவரை பற்றி அறிந்தவர்களும் உன்னதமானவர்களாகின்றனர். ஆனால் அவரை அறியாதவர்களோ ஜட உலகின் துன்பங்களை அனுபவிக்கின்றனர். பகவானை பத்தியான உண்மை தெரிஞ்சாச்சு அப்படின்னா நம்மளுக்கு எப்பவுமே வந்து ஹாப்பினஸ் தான். பகவானை பத்தியான ஞானம் இல்லை, எப்பவுமே வந்து ஒரு சந்தேகத்துக்குரியதாகவே நம்ம வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அப்ப வந்து நம்மளுக்கு எப்பவுமே வந்து துன்பம் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த ஸ்லோகங்களிலிருந்து ஜடம் ஆன்மீகம் என்னும் 2 சக்திகளை கொண்டு எங்கும் நிறைந்துள்ள பரமபுருஷ பகவானே பூரண உண்மை என்பது முடிவு செய்யலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. 8ல இருந்து 11 நம்ம வந்து பார்க்கலாம். ஸ்லோகங்கள் இல்லை. பகவானுடைய அவருடைய ஆப்புலன்சஸ், அதாவது விபூதிகள் வந்து நம்ம பார்க்கணும். பகவான் இதெல்லாம் இருக்காரு அப்படின்றது நம்ம அவருடைய என்ன ஆப்புலன்சஸ் யாரா படிக்கிறீங்களா? டேஸ்ட் மாதாஜி. படிங்க. டேஸ்ட் வாட்டர், லைட் மூன் அண்ட் சன், ஓம் வேதிக் மந்த்ராஸ், சவுண்ட் ஈத்தர், எபிலிட்டி மேன், fragrance earth, heat fire, life all that lives, penance all aesthetics, all ascetics, original seeds all existence,
intelligence, intelligent, prowess, all powerful man, strength, the strong divide of passion and desire, sex life not contrary to religious principle. ஹரே கிருஷ்ணா. சோ இதெல்லாம் தான் பகவானுடைய ஆப்புலன்சஸ். பகவான் வந்து சொல்றாரு, நீ தண்ணி குடிக்கும் போது என்ன நினைச்சுக்கோ, அந்த சுவை இருக்குல்ல, நீரோட சுவையாக நான் இருக்கின்றேன் அப்படின்ட்டு வந்துச்சு. இதுதான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கண்ணதாசன் வந்து பகவத்கீதையை படிச்சுதான் 10வது அத்தியாயத்தை படிச்சுதான் அவர் வந்து என்ன பண்ணாரு, காலங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம் அப்படின்னு பாடினார்ல. அதுதான் வந்து சொல்றாரு. பகவானுடைய அத்தனை வர்ணனையும் வந்து அவர் வந்து கொடுத்திருக்காரு. சோ அதுதான் வந்து நம்ம ஒன்னொன்னு நம்ம அனுபவிக்கணும் அப்படின்ட்டே வந்து சொல்றோம். நம்ம தண்ணி குடிக்கும் போது என்ன தண்ணி அப்படின்ற மாதிரிலாம் நீரோட சுவையாக பகவான் வந்து இருக்கிறார். நம்ம அடுத்த தடவை தண்ணி குடிக்கும் போது பகவானை நம்ம நினைக்கணும். அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு, 10வது அத்தியாயத்துல தான் அர்ஜுனர் கேட்கிறாரு, பகவானே நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னா எங்க பாக்குறது அப்படின்னா, அப்போ வந்து லிஸ்ட் ஆஃப் டீடைல்ஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து நான் 20ல இருந்து 30 ஸ்லோகம் வரைக்கும் அந்த இது வந்து ஆப்புலன்சஸ் பத்தி வந்து பகவான் வந்து சொல்றாரு, நான் வந்து சூரியனாகவும் சந்திரனாகவும் இருக்கேன். வெளிச்சம் அப்படின்னு வரும்போது சூரியனாகவும் சந்திரனாகவும் இருக்கேன். சோ இந்த சூரியன் சந்திரன் எல்லாமே வந்து இந்த ஜட உலகத்துல தான் வந்து, ஆன்மீக உலகத்துல இந்த சூரியன் சந்திரன் எதுவுமே வந்து கிடையாது. ஏன்னா பகவான் நம்ம வந்து 11வது அத்தியாயத்துல நம்ம பார்க்கணும், பகவான் வந்து வந்தாலே இந்த விஸ்வரூப தரிசனத்துல வராரு. அவரு வரும்போதே 1000 சூரியனுக்கு ஒத்தார் போல இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து அந்த மாதிரியான வெளிச்சம் வந்து இருக்கு. சூரியனாலேயோ சந்திரனாலேயோ ஆனது கிடையாது. பகவானுக்கே வந்து ஒரு வெளிச்சம், தேஜஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அந்த மாதிரியான இது வந்து பகவான் கிட்ட இருக்கு. பகவான் வந்து சொல்றாரு, நான் ஒரு கண் சூரியன் ஒரு கண் சந்திரனாக பகவான் வந்து இருக்காரு. அப்புறம் வந்து ஓம் என்று பிரணவ மந்திரத்துல அவர் வந்து வேதிக் மந்திரம், வேத மந்திரத்துல வந்து ஓம்ன்ற சொல்லாம இருக்கவே இருக்காது. அந்த ஓம்ன்ற மந்திரத்துல பகவான் வந்து இருக்கு. அப்புறம் வந்து அந்த ஆகாயத்துல வந்து சப்தமாக இருக்கின்றார். என்ன சப்தம் அப்படின்றது நம்ம சொல்றோம் இல்லையா, ஓம்ன்ற சப்தம் தான் அவங்க வந்து இருக்கு. அப்புறம் வந்து மனிதர்கள்ல வந்து ஆற்றல் அப்படின்றதுல மனிதர்கிட்ட இருக்காங்க. நிறைய மனிதர்கள் வந்து ஆற்றலோட இருக்காங்க இல்லையா, அந்த ஆற்றல் வந்து பகவான் தான் அப்படின்ட்டு வந்து. அப்புறம் வந்து மண்ணுக்குன்னு ஒரு வாசனை இருக்கு இல்லையா, அது பகவான் அப்படின்ட்டு வந்து. மண் வாசனைன்னு சொல்றோம் இல்லையா, மழை பெஞ்ச உடனே நம்ம மண் வாசனை, நம்ம பூமியை தொட்ட உடனே நம்ம வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு தொட்ட உடனே நம்மளுக்கு ஒரு வாசனை வருது பாருங்க, அந்த வாசனை தான் வந்து மண் வாசனை, பகவான் இருக்காரு அப்படின்ட்டு. அடுத்தது வந்து நெருப்பு. நெருப்பு வந்து என்ன அப்படின்னா, அது வந்து சுடு உணர்ச்சியை வந்து நம்மளுக்கு வந்து ஹீட் வந்து நம்மளுக்கு வந்து கொடுக்குது. அது வந்து நெருப்பு தான் நம்மளுக்கு கொடுக்குது. அடுத்தது வந்து லைஃப், அதாவது உயிரினம். உயிரினத்துக்கு எல்லாருக்குமே வந்து உயிரை கொடுப்பவர்கள், அதாவது உயிர் அப்படின்னா ஆத்மாவை கொடுக்கக்கூடியவர் வந்து பகவான் அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து இந்த தவசிகள். தவசிகள் அப்படின்றவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா தவம் பண்றாங்க இல்லையா, பெனன்ஸ்ன்றது தவம் பண்றாங்க. அந்த தவங்கள் பண்ணக்கூடிய தவசிகள் கிட்ட நான் இருக்கேன், தவமாக இருக்கின்றேன் அப்படின்ட்டு வந்து. அதே மாதிரி எல்லா உயிர் வழியிலையும் நான் வந்து ஒரு விதையாக இருக்கின்றேன் அப்படின்ட்டு வந்துச்சு. அவர் தான் பகவான் தான் விதை. புருஷா, பிரகிருதி அப்படின்றது பெண்பால், புருஷா அப்படின்றது ஆண்பால். இப்போ இந்த மழை பெய்யறது நம்ம 4வது அத்தியாயத்துல நம்ம வந்து பார்த்தோம், ஒரு யாகம் அப்படின்றது வந்து பண்றாங்க. யாகம் வளர்த்து அது என்ன பண்றது அப்படின்னா, அது வந்து இந்த மண்டலத்தை நோக்கி, விண்மண்டலத்தை நோக்கி அது வந்து பயணிக்கிறது, புகையத்தீங்க. இப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னா, அது வந்து கிளவுடா வந்து ஃபார்ம் ஆகுது. கிளவுட் ஃபார்ம் ஆன உடனே என்ன ஆகுது, அது வந்து இந்த வெயிட் தாங்காத மழை வந்து பொழியுது. இந்த மழை பொழியறதுனால அந்த பூமியில வந்து பெய்யுது. பூமியில பெய்யறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து விதை விதைச்சோம் அப்படின்னா அந்த நெல்மணிகள்லாம் வந்து வர ஆரம்பிக்கிறது. நெல்மணிகள்லாம் வந்த உடனே நம்மளுக்கு வந்து அறுவடை பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், அது பிரசாதமாக பகவானுக்கு வந்து கொடுத்துருக்கலாம். இது வந்து அப்படியே ஒரு சைக்கிள் மாதிரி வந்து வருது. ஸோ ரிஷா அப்படின்றது வந்து மழையாக வருகின்றார், பிரகிருதி அப்படின்றது அதை தாங்கி கொண்டு விதையாக மாறுகின்றது அப்படின்ட்டு வந்து அதுதான் வந்து ஒரிஜினல் சீட், பீஜம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஸோ பகவான் தான் வந்து மூலவர் அப்படின்ட்டு வந்து சொன்னார். தந்தை, எல்லாருக்குமே வந்து விதை அளிக்கக்கூடிய தந்தை வந்து பகவான் அப்படின்ட்டு வந்து. இன்டெலிஜென்ஸ், ஒருத்தர் வந்து புத்திசாலியாக இருக்கார் அப்படின்னா அந்த புத்திசாலியாக பகவான் வந்து இருக்காரு அப்படின்ட்டு வந்து.
யாராவது ஒருத்தர் வந்து பவர்ஃபுல்லாக இருக்காங்க, யாராவது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னா, ரொம்ப ஆளுமை ஜாஸ்தியாக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னா, இந்த ஆளுமையாக பகவான் வந்து அவரிடத்தில் வந்து இருக்கின்றார் அப்படின்ட்டு வந்து இப்ப வந்து யாராவது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னா உடல் பலம் மாத்திரம் இல்லை, ஆத்ம பலம் சொல்றாங்க இல்லையா, அதுல இருக்காங்க அப்படின்னா தனக்கு வந்து அந்த உந்துதலும் கிடையாது, ஆசையும் கிடையாது அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள்ல வந்து பகவான் வந்து அந்த பலமாக அவர் வந்து இருக்கின்றார் அப்படின்ட்டு வந்து இன்னொன்னு வந்து செக்ஸ் லைஃப், பகவான் தான் வந்து அந்த செக்ஸ் லைஃப் கொடுக்கறது வந்து பகவான் தான் அப்படின்ட்டு சொல்றாரு. அது எந்த மாதிரியான செக்ஸ் லைஃப் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து அதான் வந்து சொல்றாங்க, இந்த ஆசிரமம்னு இருக்கு இல்லையா, 4 விதமான ஆசிரமங்கள். ஒண்ணு வந்து பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். சோ அந்த கிரகஸ்த இது பிரம்மச்சரியம் அப்படின்றதுல வந்து இந்த குழந்தை வந்து பாடசாலையில வந்து பயிலக்கூடியது அத்தனையும் வந்து பயின்று 21 வயசு 22 வயசு ஆன உடனே அந்த குழந்தைக்கு வந்து அந்த பையனுக்கு வந்து இது சொல்லி கொடுப்பாங்க, அந்த கிரகஸ்தனுக்கு உண்டான தகுதியை வந்து மேம்படுத்துவாங்க. சோ அது அந்த குழந்தைகிட்ட வந்து சொல்றது என்ன அப்படின்னா, உனக்குன்னு வந்து ஒரு ஃபேமிலி வந்துச்சு அப்படின்னா நீ உன் ஃபேமிலியை தான் நீங்க வந்து பார்க்கலாம், மற்றவங்க கிட்ட போய் நீ வந்து நாடக்கூடாது. அதுதான் வந்து செக்ஸ் லைஃப் வந்து இட் ஷுட் பி ஒன்லி வித் யுவர் வைஃப் அண்ட் நாட் வித் எனி அதர் விமன் அப்படின்ட்டு வந்து சொல்றதுதான் அந்த செக்ஸ் லைஃப். அதுதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க, நாட் கான்ட்ரரி டு ரிலிஜியஸ் பிரின்சிபல்ஸ். ஒரு கோட்பாடு அப்படின்னு இருக்கு, அந்த கோட்பாடு தாண்டி நம்ம வந்து பண்ணக்கூடாது. இதுல எல்லாம் பகவான் வந்து இருக்கின்றார். அதுதான் வந்து விதையளிக்கக்கூடிய தந்தையாக பகவான் வந்து இதுதான் வந்து 8ல இருந்து 11வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம இரண்டாவது ஸ்லோகம். இப்ப வந்து முக்குணங்கள் நம்ம வந்து பார்க்கணும், 3 குணங்கள். 12வது ஸ்லோகம். ये चैव सात्विक भाव राजसस् तमसश्चये मत्त एव तीतान् विद्धि ना देवी अहं तेषु ते मयि. இங்க வந்து சொல்றது என்ன அப்படின்னா, சத்துவம், ரஜா, தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படுபவை என்று என்பதை அறிவாயாக. ஒருவர் வந்து சத்துவமாக இருக்கின்றார், அல்ல ஒருவர் வந்து ரஜோ குணத்தில் இருக்கின்றார், ஒருத்தர் தாமச குணத்தில் இருக்கின்றார் அப்படின்னு எந்த வாழ்க்கையானாலும் பகவான் தான் அதை வந்து அளித்தார் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அந்த சக்தி வந்து அளித்ததே வந்து பகவான் தான். ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவர், நான் தான் எல்லாமே கொடுக்குறேன் அப்படின்னா கூட எனக்கும் அதுக்கும் பந்தம் வந்து கிடையாது. இப்ப எப்படி வந்து ஒரு தாய் வந்து ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாச்சு அப்படின்னா, அந்த குழந்தை அழும்போது தான் தாயும் அழறா, சிரிக்கும் போது அந்த தாய் வந்து சிரிக்கணும். ஆனா அந்த பகவான் வந்து அந்த மாதிரி வந்து கிடையாது. பகவான் வந்து விளையாளிக்கக்கூடிய தந்தையாக அவர் இருக்காரு, எல்லாமே வந்து கொடுக்குறாரு, எல்லாமே என்ஜாய் பண்ணுங்க அப்படின்ற எல்லாமே வந்து கொடுக்குறாரு. பட் அட் த சேம் டைம் நம்ம கண்ட்ரோல் வந்து அவர் வந்து வச்சு அவர் வந்து எல்லாத்துக்குமே வந்து அபவ் ஆல் தீஸ் அப்படின்றதுதான் வந்து அதுதான் இங்க வந்து சொல்றாரு. எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாக ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரம், எனக்கும் அதற்கும் வந்து பந்தம் எதுவுமே கிடையாது. நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கம். ஜட இது வந்து எனக்குள்ள வந்து அடக்கம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. குணங்கள் அத்தனையும் வந்து எனக்குள்ள அடக்கம், நான் வந்து அதுக்கு உட்பட்டவன் கிடையாது அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாரு. இவ்வுலகில் அனைத்து பௌதிக செயல்களும் ஜட இயற்கையின் முக்குணங்களால் நடத்தப்படும். எல்லாமே வந்து இந்த இந்த முக்குணங்கள்னால்தான் எல்லாமே வந்து நடத்தப்படுகின்றன அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இந்த முக்குணங்கள் வரும்போது என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து பக்தியில செயல்படணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஃபால்ஸ் ஈகோ வந்து போயாகும். ஃபால்ஸ் ஈகோ போனாதான் வந்து பக்தியில வந்து எப்ப வந்து ஃபால்ஸ் ஈகோ போறதோ அப்ப வந்து பக்தி ஆரம்பம் அப்படின்ட்டே வந்து ஃபால்ஸ் ஈகோ இருக்கிற வரைக்கும் நம்ம பக்தியில வந்து இருக்கவே முடியாது அப்படின்னு இங்க வந்து டிக்ளேர் பண்றாரு பிரபுபாதர். இந்த இடத்துல இல்ல, இன்னொரு ஒரு லெக்சர் வந்து கேட்கும்போது அவர் வந்து சொல்றாரு, ஃபால்ஸ் ஈகோ இருந்தது அப்படின்னா பக்தியில நம்மளால இருக்கவே முடியாது. ஃபால்ஸ் ஈகோ அப்படின்றது என்ன அப்படின்னா, நான் இப்ப ஒரு இடத்துக்கு போறேன், என்னை யாராவது கவனிக்கிறாங்களா, இல்ல வான்னு சொல்றாங்களா, வந்து சாப்பிடுங்கன்னு சொல்றாங்களா, இன்னுமே சொல்லல, கண்டுக்கவே இல்லை அப்படின்னா எனக்கு வந்து ஈகோ ஜாஸ்தியா இருக்கு. அதை விடுத்து இந்த வீட்டு கல்யாணத்துக்கு என்ன வந்து மதிச்சு வந்து கூப்பிட்டுருக்கு, நான் வந்தேன், வந்துட்டு எல்லாம் போனேன் அப்படின்னு சொல்ற என்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் கிளம்புறேன்
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பி வருது. நம்ம வந்து ஒன்னொன்னுக்கு ஒரு அசைவுக்கும் நம்ம வந்து எதிர்பார்த்தோம் அப்படின்னா அப்ப நம்ம கிட்ட வந்து ஈகோ வந்து இருக்கு. அந்த ஈகோ இருந்தது அப்படின்னாலே நம்ம வந்து பக்தியில வந்து வர முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சில பேர்லாம் நீங்க வந்து பார்த்திருப்பீங்க, ரொம்ப சர்வ சாதாரணமா வந்து வருவாங்க. அவங்கள வந்து ரொம்ப இதுவாதான் வந்து கூப்பிட்டுருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அவங்க வந்து ரொம்ப எல்லாமே ஈடுபாடோடு எடுத்து போட்டு செய்வாங்க. அவங்களுக்கு வந்து அந்த என்ன நீ கூப்பிட்டு நடு வீட்டுல கூப்பிட்டு மரியாதை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்களாங்க இருப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னு நினைச்சு வாசல்ல இருந்து வரும்போதே ரொம்ப பந்தாவோட வந்து வருவாங்க. இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னா நம்மள எல்லாமே வந்து ஃபாலோ செய்வோம். திடீர்னு அடுத்த நிமிஷமே நம்ம இல்லை அப்படின்னா அது வந்து எல்லாமே வந்து நம்ம வந்து அப்ப நினைச்சுக்கலாம், இவ்வளவு இத்தனை நேரம் வந்து பந்தா பண்ணிட்டு இருந்தாரு, இப்ப திடீர்னு போயிட்டாரு அவரு அப்படின்றதுதான் நம்மளுக்கு வந்து தோணும். அதனால இந்த பந்தா இதெல்லாம் ரொம்ப வேஸ்ட் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. உதாரணமாக நாட்டின் சட்டப்படி ஒருவன் தண்டிக்கப்படலாம் அப்படின்ட்டு வந்து சொன்னான். ஆனால் அச்சட்டத்தை விதிக்கும் மன்னன் அதற்கு உட்பட்டவன் கிடையாது. பகவான் வந்து சொல்றாரு, இந்த முக்குணங்கள் நான் கொண்டாலும் நான் அதுக்கு உட்பட்டவன் கிடையாது. பிரபுபாதர் அதுக்கு வந்து ஒரு உதாரணம் வந்து கொடுக்கிறாரு. உதாரணமாக நாட்டின் சட்டப்படி ஒருவன் தண்டிக்கப்படலாம். தப்பு பண்ணியாச்சு அப்படின்னா அவனுக்கு வந்து தண்டனை வந்து உண்டு. ஆனால் அச்சட்டத்தை விதிக்கும் மன்னன் அதற்கு உட்பட்டவன் கிடையாது. அந்த மன்னனுக்கு வந்து அந்த சட்டம் வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து அது போல ஜட இயற்கையின் குணங்களான சத்துவம், ரஜஸ், தமஸ் ஆகியவை பரமபுருஷரான கிருஷ்ணரிடமிருந்து தோன்றினாலும் அவர் ஜட இயற்கைக்கு கட்டுப்பட்டவர் அல்ல. அதனால் அவர் நிர்குணவாதி. குணங்கள் அவரிடமிருந்து தோன்றினாலும் அதனால் பாதிக்கப்படாதவர் எனப்படுகிறது. இது பரமபுருஷ பகவானின் விசேஷ இயல்புகளில் ஒன்று அப்படின்ட்டு வந்து இதான் நிர்குணவாதி அப்படின்றாங்க. நிர்குணம் அப்படின்றது நாட் அஃபெக்டட் பை, அது எதா இருந்தாலும் இப்ப யாராவது ஜடபூமியில யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அது உட்காந்து பகவான் வந்து ஓன்னு அழமாட்டாங்க. அவங்க இறந்துட்டாங்களே அப்படின்றதெல்லாம் வந்து அழப்பட்டாங்க. ஒரு தடவை இந்த அழகு அப்படின்னு வரும்போது ஒரு தடவை வந்து மகாபாரத யுத்தம் முடிஞ்சு இது பண்ணும்போது அர்ஜுனனுக்கு ரொம்ப வருத்தம். தன்னோட பையன் வந்து அபிமன்யு வந்து போயிட்டானே அப்படின்ற ரொம்ப வருத்தம். ரொம்ப விழுந்து பொருள்றாரு அப்படியே அபிமன்யு இது இல்ல. பகவான் வந்து அவர் பார்த்துட்டே இருக்காரு. பார்த்துட்டு ஒரு சட்டு கண்ணீர் வந்து விழறான். அவருதான் இருக்கிற பத்தியா கிருஷ்ணா கிருஷ்ணா நீ ஏன் அழுதுட்ட பத்தியா அப்படின்னு. நான் வந்து அழல, எனக்கு வந்து நினைச்சா வந்து ஒரு மாதிரி இதுவா இருக்கு. உன்ன 45 நிமிஷமா உனக்கு வந்து 700 ஸ்லோகங்களை உனக்கு வந்து சொன்னேன். பகவத்கீதை என்ற என்னெல்லாம் இது எடுத்துக்காட்டோட எல்லாமே நான் வந்து சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் கேட்டுட்டு நான் யார் எல்லாமே வந்து கேட்டேன். உனக்கு வந்து சூக்ஷ்ம அறிவு இது எல்லாமே உனக்கு வந்து சொல்லியிருக்கேன் நானு. நீ யாரு, உனக்கு இந்த சாங்கிய பிலாசபி பத்தியும் வந்து எல்லாமே வந்து சொல்லியிருக்கேன். இது எல்லாத்தையும் கேள்விப்பட்டுட்டு நீயும் பாத்தியா ஒரு சாதாரண மனிதனை போல அவன் வந்து போகக்கூடாது அப்படின்ட்டு எல்லாம் நீ வந்து சொல்றியே, அது நினைச்சாதான் எனக்கு வந்து நான் இத்தனை நாள் என்ன பண்ணினேன்னு எனக்கே தெரியல அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. ஒரு நண்பனாக அவர் வந்து பேசுறாரு அவரு. அதனால பகவான் வந்து அதுக்கு ஆட்கொள்ளப்பட மாட்டார் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். பகவானுக்கு வந்து அந்த இதுவும் கிடையாது. என்ன பகவான் அப்படின்னு இருக்கிறதுனால அவருக்கு வந்து இந்த நம்மள போல வந்து உடல் வந்து கிடையாது. நம்மள போல வந்து உடல் வந்து கிடையாது. அவர் வந்து தொடலாம் அப்படின்றது கூட வந்து இது கிடையாதுன்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா எப்படி யாரோ ஒருத்தர் வந்து அம்பு விட்டா கூட அது வந்து பகவானை வந்து தைக்காது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது வந்து எப்படி வந்து இது சொல்றாங்க இல்லையா, இன்விசிபிள்ல வந்து நம்ம எப்படி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அதை பாஸ் பண்ணி தான் போகும் வழி அதை வந்து அஃபெக்ட் பண்ணாது. அதான் பகவான் வந்து 2வது அத்தியாயத்துல வந்து சொல்றாரு நயனம் சஸ்திராணி அப்படின்ட்டு சொன்னப்பா. அது என்ன அப்படின்னா எதுலையுமே வந்து இந்த டேகர் வச்சோ இல்ல கத்தி வச்சோ வந்து அறுக்க முடியாது. அவர் வந்து நம்ம எல்லாமே நம்மளுக்குள்ள ஆத்மா இருக்கு, பரமாத்மா இருக்கு. ஆனா பகவான் முழுக்க வந்து ஆத்மாதான் இருந்திருக்கிறதுனால அவருக்கு வந்து இந்த இது கிடையாது அப்படின்ட்டு வந்து ஸ்பிரிச்சுவல் பாடி தான் அவருக்கு. அதனால அவருக்கு வந்து அந்த அழுகைன்றதும் வந்து கிடையாது. அப்புறம் வந்து அவருக்கு அந்த பிளட் அப்படின்றதும் வந்து கிடையாது. அந்த ரேகை அப்படின்றதும் வந்து கிடையாது. அதெல்லாமே வந்து கிடையாது. பகவானுக்கு முழுக்க என்ன அப்படின்னா சயின்ஸ் அண்ட் சிம்பிள்ஸ் தான். அவரோட கால்கள் எல்லாமே வந்து சயின்ஸ் அண்ட் சிம்பிள்ஸ் தான். பகவான் வந்தாரு அப்படின்னா 4 புஜங்களோட இந்த சூரிய சங்கு சக்கரம் அப்புறம் வந்து தாமரை மலர் இதெல்லாமே இதுதான் வந்து வருவாரு. அவர் வராரு அப்படின்னா அவர் கூட சகாக்கள்லாம் வந்து வருவாங்க அப்படின்றாங்க. இதுதான் வந்து பகவான் அப்படின்ட்டு வந்து
நிர்குணம் அப்படின்றது வந்து எதுக்குமே வந்து எஃபெக்டே ஆக மாட்டாரு அப்படின்ட்டு வந்து ஆல் மெட்டீரியல் ஆக்டிவிட்டிஸ் ஆர் கண்டக்டட் இன் 3 modes. எல்லாம் இங்க நடக்கக்கூடிய அத்தனை ஆக்டிவிட்டிஸ் நம்ம பண்ணக்கூடிய ஒரு ஆக்டிவிட்டியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த முக்குணங்களால ஆக்கப்படுகின்றது. இந்த எல்லாமே வந்து எங்க இருந்து வந்தது அப்படின்னா பகவான் கிட்ட இருந்தா இந்த முக்குணங்களும் வந்தது. ஹீ இஸ் நாட் சபார்டினேட். பகவான் வந்து அதுக்கு ஆட்கொள்ளப்பட முடியாது. அதுதான் வந்து லா மேக்கர்ன்ற வந்து சொல்றேன். எக்ஸாம்பிள் வந்து பகவான் பிரபுபாதர் வந்து சொல்றேன். இந்த 13 to 14 வரைக்கும் நம்ம வந்து எப்படி வந்து இந்த மூன்று குணங்கள் வந்து கண்ட்ரோல் பை கிருஷ்ணா. அண்ட் தேர்ஃபோர் நம்ம முக்குணங்கள் வந்து யாரால கண்ட்ரோல் பண்றது அப்படின்னா பகவானாலதான் வந்து கண்ட்ரோல் பண்றது. அதனால நம்ம என்ன பண்ணணும், இந்த முக்குணங்கள் வந்து மேலோங்காம நம்ம சுத்த சத்துவத்துல நம்ம மேலோங்கணும் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பகவான் கிட்ட வந்து சரண்டர். இதுதான் இங்க வந்து பகவான் வந்து சொல்றாரு, நீ வந்து சரண்டர் ஆயிடு அப்படின்றாரு. இவர் அர்ஜுனன் கிட்ட சரண்டர். 11வது ஸ்லோகம் படிக்கிறாள் யாராவது? திரிபிர் குணமயர் பாவைர் ஏபிஹி சர்வம் இதம் ஜகத் மோஹிதம் நாபி ஜானாதி மாம்யேப்யஹ பரம் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து சத்துவம், ரஜஸ், தமஸ் இந்த மூவகை குணங்களில் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. சோ எல்லாருமே வந்து இந்த முக்குணங்களால் நம்ம வந்து ஆட்கொள்ளப்பட்டதுனால பகவானை பத்தியான அறிவு வந்து நம்மளுக்கு இல்லை அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாரு. சோ முழு உலகமும் ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆழமாக கவரப்பட்டுள்ளது. இம்மூன்று குணங்களில் மயங்கியவர்கள் பரமபுருஷ பகவானான கிருஷ்ணரை ஜட இயற்கைக்கு அப்பாற்பட்டவர் என்பதை புரிந்து கொள்ள முடியாது. கிருஷ்ணர் இங்க வந்து வந்தாச்சு அப்படின்னா அவரும் நானும் ஒண்ணுதான். ராமர் இங்க வந்தாச்சு அப்படின்னா நானும் ராமரும் ஒண்ணுதான். நல்ல வேளை நரசிம்மர்லாம் வந்து சொல்லல, நரசிம்மர் வந்தாரு நானும் நரசிம்மரும் ஒண்ணுதான் அப்படின்றது வந்து சொல்லல. இல்ல அப்படின்னா அவங்க வந்து அதையும் வந்து இந்த நாத்திகவாதிகள் வந்து அதையும் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இனி கூட ஏதோ வந்து பாத்துனேன். இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா அவ்வளவு வந்து கீழ்த்தரமா போறது புத்தியெல்லாம் அப்படின்றது வந்து ஜட இயற்கையின் தாக்கத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர் வாழியும் ஒரு குறிப்பிட்ட உடலை வந்து கொண்டுள்ளான். மேலும் அவ்வுடலுக்கு ஏற்ற குறிப்பிட்ட மனநிலையும் உயிரியல் செயல்களையும் கொண்டுள்ளான். ஜட இயற்கையின் முக்குணங்களால் செயல்படக்கூடிய மனிதர்கள் 4 வகைப்படுவர். ஆனா அது என்ன 4 வகைப்படுவர்கள் என்ன அப்படின்னா சத்துவ குணத்தில் முழுமையாக இருப்பவர்கள் பிராமணர்கள் என்றும், ரஜோகுணத்தில் முழுமையாக இருப்பவர்கள் சத்திரியர்கள் என்றும், ரஜோகுணமும் தமோ குணமும் சேர்ந்து வாழ்பவர்கள் தான் வந்து வைஷ்யர்கள் என்றும், தமோ குணத்தில் இருப்பவர் தான் வந்து சூத்திரர்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. இதை விட கீழ்நிலையில் உள்ளவர்கள் வந்து மிருகம், அதாவது மிருகத்தை தின்பவர், நாயை தின்பவர்கள் வந்து சொல்றாரு சண்டாளர்கள். இவங்கெல்லாம் வந்து அதுக்கு கீழ்பட்டவர்கள் அப்படின்றாங்க. சோ நான் பிராமணன், சத்திரியன், வைஷ்ணன் என எப்படி இருந்தாலும் அந்த வாழ்வு வந்து நிரந்தரமானது அல்ல. அதான் வந்து சொல்றாங்க, இந்த ஜென்மால நீ வந்து பிராமணனா பிறந்திருப்ப, போன ஜென்மால நீ என்னவா பிறந்தன்றது உனக்கே தெரியாது. பகவானுக்கு வந்து அதை பத்தி வந்து தெரியும். ஆனா நம்ம என்ன பண்றோம், இந்த ஜென்மால நம்ம என்னவா இருக்கோமோ அதை வச்சு நம்ம வந்து மற்றவங்களை வந்து மட்டம் தட்டக்கூடாது அப்படின்ட்டே வந்து ஸோ இதனால் நாம் நம்மை அமெரிக்கன், இந்தியன், ரஷ்யன் அல்லது பிராமணன், இந்து, முஸ்லிம் என பலவாறாக எண்ணிக்கொண்டோம். இது மட்டுமின்றி ஜட இயற்கையின் குணங்களால் நாம் பத்தப்பட்டிருப்பதால் இந்த குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட பரமபுருஷ பகவானை நாம் மறந்து விடுகின்றோம். எனவேதான் பரமபுருஷ இயற்கையின் முக்குணங்களால் மயக்கப்பட்ட உயிர்வாழிகள் இந்த ஜட இயற்கைக்கு பின்னால் பரமபுருஷ பகவான் இருப்பதை புரிந்து கொள்வது இல்லை அப்படின்ட்டு வந்து அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. மனிதர்கள் என்னென்ன உயிர்வாழிகள் இருக்கு, மனிதர்கள், தேவர்கள், மிருகங்கள் என பல விதமான உயிர்வாழிகள் உள்ளனர். இவர்கள் அனைவருமே வந்து ஜட இயற்கையினால் பாதிக்கப்பட்டு திவ்யமான பரமபுருஷ பகவானை மறந்த நிலையில், யாரெல்லாம் வந்து மறந்த நிலையில் இருக்கின்றார்களோ அவங்கதான் வந்து திருப்பி இந்த ஜடபூமியில பிறப்பெடுப்பார்கள் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ அழகு, அறிவு, இதுதான் வந்து பகவானுடைய ஆப்புலன்சஸ். அழகு, எல்லாம் அழகு, எல்லாம் செல்வம், எல்லாம் அறிவு, எல்லா பலம், எல்லாம் புகழ், எல்லா துறவு, இதுதான் வந்து பரமபுருஷ பகவானுடைய ஆப்புலன்சஸ் அப்படின்ட்டு வந்து கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றவரே வந்து பகவானை பத்தியான முழுமையான கிருஷ்ண உணர்வில் இருக்கக்கூடியவர்கள் தான் பகவானை பத்தியான
ஞானம் வந்து அவர்கள் வந்து தெரிகிறது. அதனால்தான் அவங்க வந்து ஈஸியா வந்து முக்தி பெறுகின்றார்கள் அப்படின்ட்டு இங்க வந்து eluded by 3 modes of goodness, passion and ignorance. The whole world does not know me, who am above the modes and inexhaustible. எனக்கு வந்து இதுவே கிடையாது அப்படின்ட்டு வந்துச்சு. I'm not exhaustible அப்படின்றது. எக்ஸாஸ்டிபிள்னா வந்து ஒரு எல்லா இடத்துலயும் ஒரு முற்று பெறும்ன்ற மாதிரி, அந்த மாதிரி நான் வந்து முற்று பெறக்கூடியவர்கள் கிடையாது அப்படின்னு பகவான் இடத்துல வந்து 14 இவிஹேஷ் दैवी ह्येष्यो गुणो मयि मम माया दुरत्यया मां ये प्रपद्यन्ते मायां ये तां तरन्ति ते. हरे कृष्ण. ஜட இயற்கையின் முக்குணங்களான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது. ஆனால் என்னிடம் அடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம். அதுதான் பகவான் வந்து சொல்றாரு, என்கிட்ட இருக்கிறது வந்து தெய்வீக சக்தி. இந்த முக்குணங்களான ஜட இயற்கையின் முக்குணங்களான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுவதற்கு அரியது. ஆனால் என்னை சரணடைந்தவர், பகவானை வந்து சரணடைந்தவர்கள் வந்து அவர் ஈஸியா பகவான் பிகம்ஸ் a servant of his devotees அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பகவானை வந்து அவருடைய சர்வெண்டா, டிவோட்டிஸோட சர்வெண்டா அவர் வந்து இருக்காரு. அதனால்தான் அவர் வந்து ஈஸியா என்ன பண்றாரு அப்படின்னா அர்ஜுனனுக்கு வந்து தேரோட்டியாக இருக்கிறதுக்கு வந்து சம்மதிக்கின்றார் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இல்லைன்னா வந்து பகவானே வந்து தேரோட்டியாக இருக்கிறதுக்கு யாராவது இது பண்ணுவாங்களா? நாம வந்து தேரோட்டியாக இருக்கிறதுக்கு நினைப்போமா? இல்லையா? யாராவது ஒருத்தர் வராங்க, அவங்க வந்து அவங்க வீட்டுல இவங்க கார்டு இவரே இருக்காரு, உங்க வீட்டுல வேலை பண்றவங்களே இருக்காங்க, ஏதோ ஒரு எமர்ஜென்சி அவங்களை நீங்க கார்ல கூட்டிட்டு போக வேண்டியதா இருக்கு, நான் இவங்க வந்து என் கீழே தான் வேலை பண்றாங்க, அவங்களுக்கு நான் எப்படி கார் ஓட்டிட்டு போவேன் அப்படின்றது நம்ம வந்து சொன்னோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து நம்மளே இழிவுபடுத்திக்கிற மாதிரின்ற ஒரு அர்த்தமாகி என்ன அப்படின்னா, நம்ம அப்ப நினைச்சு பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, பகவானே வந்து தன் பக்தனுக்காக தேரோட்டி இருக்காரு. நம்ம வந்து அற்றால் நாமளும் மனுஷன்தான், நம்ம எல்லாமே வந்து ரொம்ப இன்சிக்னிபிகன்ட்ன்னு வந்து சொல்லலாம். இதுல பிரபஞ்சத்தை பார்க்கும்போது நம்ம எல்லாமே வந்து தூசியோட ரொம்ப கம்மி அப்படின்ட்டே வந்து சொல்றோம். பேர்பட்டவங்களுக்கு நம்ம கிட்டயே வந்து அந்த மாதிரியான குணங்கள் வந்து நிறைந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து சரண்டர் குணம் இல்லை அப்படின்னா நம்ம நிச்சயம் வந்து பகவானை வந்து நம்ம வந்து இந்த முக்தி நிலையை அடையறதுக்கு சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப ரேர் அப்படின்ட்டே வந்து புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் எண்ணற்ற சக்திகளை உடையவர், அவை அனைத்தும் தெய்வீகமானவை அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. அத்தகைய சக்தியில ஒரு பாகமே என்பதால் அவர்களும் தெய்வீகமானவர்களே. சோ இதை மாத்திரம் பிடிச்சிட்டு இருவாங்க. நம்ம வந்து பகவான்ல இருந்து வந்தோம் இல்லையா, அதனால நானும் பகவானும் ஒண்ணு அப்படின்ற அதை மாத்திரம் வந்து பிடிச்சுப்பாங்க. அவங்க வந்து இது வந்து கிடையாது, நம்மளுக்கு என்ன ஆப்புலன்சஸ் இருக்கு, பகவானுக்கு என்ன ஆப்புலன்ஸ், இதெல்லாம் நம்ம அதை யோசிக்கிறதே வந்து விட்டுறதான். அவரோடது வந்து ஆன்மீக உடல், நம்மளோட எல்லாமே வந்து ஜட உடல். நம்ம நீத்தாச்சு அப்படின்னு, உயிர் நீத்தாச்சு அப்படின்னா நம்ம உடல் வந்து இங்க இருக்கும், ஆத்மாதான் வந்து மேல போகும் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ அதுதான் இங்க வந்து சொல்றது என்ன அப்படின்னா, சரணடைந்த ஆத்மாவின் மீதான தனது காரணமற்ற கருணையாலும் தனது அன்புமிக்க மகனான ஜீவாத்மாவின் மீதான இயற்கையான பாசத்தாலும் இந்த விடுதலைக்கு அவர் கட்டளை இடுகின்றார். சோ எல்லாருமே ஏன் பகவான் வந்து கூடவே இருக்காரு, பரமாத்மாவா நம்ம உள்ளத்திலேயே இருக்காரு அப்படின்னா, ஒவ்வொருத்தரையும் அமைச்சுட்டு அவர் கூடவே பாதுகாப்புக்கும் அவரு வந்துடுறாரு. ஏன் வராரு அப்படின்னா, திரும்பி அந்த ஆத்மாவை வந்து தன்கிட்ட கூட்டிட்டு போகணும் அப்படின்றதுதான் அவர் வந்து இஸ் வெரி வெரி பர்டிகுலர் அப்படின்றாங்க. தனது அன்புமிக்க மகனான ஜீவாத்மாவின் மீதான இயற்கையான பாசத்தாலும் இந்த விடுதலைக்கு அவர் கட்டளையிடுகின்றார். எனவே ஜட இயற்கையின் கடுமையான பிணைப்பிலிருந்து விடுபடுவதற்கான ஒரே வழி இறைவனின் தாமரை திருவடிகளில் சரணடைவதே அப்படின்றார். மாம் ஏவ அப்படின்ற ஒரு சொல்லு, மாம் அப்படின்னாலே பகவானை வந்து சரணடைகிறது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது 3வது லைன்ல வந்து வருது, மாம் ஏவ ஏ பிரபத்யந்தே, என்னை சரணடைந்தால் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. கிருஷ்ணரை அறிந்தால் மட்டுமே முக்தி வந்து சாத்தியம் அப்படின்ட்டு இங்க வந்து தீர்மானமா வந்து பிரபுபாதர் வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து இந்த வந்து எப்படி வந்து நம்ம அந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம எப்படி வந்து நம்ம விடுவித்துக் கொள்றது அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றோம். நித்தியபத்தான்றது நம்ம எப்பவுமே வந்து
எப்பவுமே வந்து கட்டுண்ட ஆத்மாக்களா நம்ம இருக்கோம். உங்களுக்கு வந்து we are very difficult to overcome. ஏன்னா சின்ஸ் கண்ட்ரோல்டு பை சுப்ரீம். நம்ம இந்த மாயையிலேருந்து நம்ம வந்து வருது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதுக்கு என்ன அப்படின்னா பகவான் மேல நம்ம அன்பு செலுத்தினாதான் மாயையிலேருந்து நம்ம வர முடியும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சின்ன கேப் கிடைச்சா கூட மாயை வந்து உட்காந்துருக்கும். டிவைன் எனர்ஜி, அந்த டிவைன் எனர்ஜி இருந்தது அப்படின்னா மாயை வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. இந்த படத்துக்கு எக்ஸ்பிளனேஷன் மாதாஜி, மேல கிருஷ்ணர் கீழே அம்பாள் இருக்கிற மாதிரி இருக்கு. ஆமா ஆமா, மாயா மாயா கீழே இருக்கிறது மாயா, கீழே வந்து மாயா மாயா, அதுக்கு கீழே இருக்கிறது தான் வந்து மாயா அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ அவர் பகவான் கிட்ட வந்து அந்த மாயா வந்து மாயா தேவி வந்து பகவானுடைய சிஸ்டர் தானே, எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. அந்த கிருஷ்ணரை வந்து இதுல கொண்டு விட்டுறாங்க, கோகுலத்தை கொண்டு விட்டுறாங்க. அந்த பெண் குழந்தையை கொண்டு வந்து இங்க தேவிக்கு பக்கத்துல விட்டுடுறாங்க. கம்சன் வராரு, நீ பொண்ணு பிறந்திருக்கே அப்படின்ட்டு வந்து சரி எதா இருந்தாலும் சரி இதுவும் என்ன அழிச்சு விடுத்தானே என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து ஓங்கி அடிக்க போறாரு. அந்த இதை விருட்டுன்னு வந்து மேல் எழும்பி போய் அது மாயாவை வந்து மாயை வந்து சொல்றது மாதிரி ஒன்னு அழிக்கக்கூடியது ஏற்கனவே ஒரு இடத்துல பறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டுதான் அவர் வந்து கிளம்பி போகுது. அப்போ தன்னுடைய தங்கையான கிருஷ்ணர் வந்து தன்னுடைய தங்கையான மாயா தேவி வந்து கேக்குறா, நீங்க எல்லாருமே உங்ககிட்டயே வந்துட்டான்னா எனக்கு என்ன வேலை இங்க அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது அப்ப கிருஷ்ணர் வந்து சொல்றாங்க, என்னை வந்து ஒரு க்ஷணம் மறந்தா கூட நீ அந்த இடத்துக்குள்ள நீ பூந்துடலாம், அதுக்கு நான் கேரண்டி தரேன். நானே க்ஷணம் நடந்தாச்சு அப்படின்னா நீ வந்து புகுந்துட்ட அப்படின்னா வந்து அந்த மாயையிலேருந்து விடுபடுறது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு வந்து சொல்ற. அதான் நம்ம எல்லாருக்குமே நம்மளுக்கு வந்து இல்யூஷன்ன்றது ரொம்ப ஜாஸ்தி. என்ன சொல்றது, என்ன சொல்லுவாங்க அது, ஞானமா அஜ்ஞானம் அஜ்ஞானம், எல்லாருக்கும் ஒரு அஜ்ஞானம் இருந்துருக்குன்னு சொல்லல, அது அந்த மாயை தான் வந்து. டிவைன் எனர்ஜி, மெட்டீரியல் எனர்ஜி இஸ் கால்ட் so because of divine connection and movement by divine will. அதுதான் வந்து வேதஸ் நயம். குணம் வந்து ரோப். only Krishna or his bona fide representative can rescue one. கிருஷ்ணர் மாத்திரம்தான் வந்து நம்மள அந்த குணங்கள்ல இருந்து நம்மள வந்து விடுபட வைக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ், பக்தி தான். பக்தியை பண்ணினாதான் நம்ம அதுல இருந்து வெளியே பகவான் கிட்ட வந்து சென்றடைஞ்சாதான் நம்ம வந்து அவர் பேர்ல வந்து பக்தியை செலுத்தினாதான் இந்த மாயையிலிருந்து நம்ம விடுபட முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ அதுக்கு வந்து கான்ஸ்டன்ட் எப்பவுமே அந்த 9 நவவித பக்தி வந்து பார்த்தோம் இல்லையா, அந்த நவவித பக்தியில ஏதாவது ஒரு பக்தியை வந்து நம்ம வந்து கெட்டியா வந்து நம்ம பிடிச்சிடணும் அப்படின்றது. கிருஷ்ண ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே ஹரே. So getting free from clutches of Maya. Mameva prapadyante. Only surrender to Krishna. Only Vishnu is the master of Maya. So இங்க வந்து 15 இருந்து 19. Pious lack knowledge. இது யாரெல்லாம் வந்து பகவான் கிட்ட சரணடைவார்கள், யார் பகவான் கிட்ட வந்து சரண்டர் அடைய மாட்டார்கள் அப்படின்றதுதான் இங்க வந்து நம்ம வந்து விஷயம். இதோட முடிச்சுக்கலாமா நம்ம 14 வரைக்கும்? சரி மாதாஜி, நெக்ஸ்ட் டி செக்ஷன். ஆமா, அடுத்தது வந்து அடுத்த வாரம் நம்ம வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் டியூஸ்டே நம்ம வந்து 15th இருந்து நம்ம பார்க்கலாம். வாஞ்சகல்பதருபேஷ கிருபா சிந்தேவச பதித்னாம் பாவனேப்ய வைஷ்ணவேப்யோ நமோ நமஹ. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அட்டெண்டன்ஸ் போட்டு ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அட்டெண்டன்ஸ்